सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरण जय जय राम राम। गोपिका जीवन स्मरण गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये। हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूप विघ्नद्रिहंत्री महादंत्री वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी। याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमःकन्दळी। कामाक्ष्याः करुणाकटाक्षदहरी। कामायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं। नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं। दोहोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा। भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं। वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहक्षान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिधेभ्यः। नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं
वाहतादये शमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणो धर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत् अञ्जिले ओन्रु पेट्रानञ्जिले ओन्रैत्तावि अञ्जिले ओन्राराग ஆஹாரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊகு நிறைச்சுவர் வைத்து கண்புதூண் நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது மாசல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தஞ்சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினிக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்தொழுந்தாய் ஸ்ரீஹரயே நமஹ. சீதாலக்ஷ்மண பரத சத்ருகுண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திராய பரபிரம்மணே நமஹ. குருபவன புரேஷாய நமஹ. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. வாக்வேவியை நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சன்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேச ஸ்ரவண பட்டன மாத்ரேண பக்துஷ்ச ஶ்ரோஹோத்ரீணாம் தர்மாதி நிகித புருஷார்த்தேஷு சித்தி பிரதே சமஸ்த கலிகல்ப சாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகிய ஆதிகாவ்யே அயோத்தியாகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த ஸ்ரவண யக்கத்தில் பூர்வ சரித்திரத்தில் பிரபு ஸ்ரீராமனுக்கு யோகராஜ்ய பட்டாபிஷம் பண்ணி வைக்க போகிறார். தசரதன் கேள்விப்பட்டு மனசில் பரம வேகத்தோட மந்தர கைகேயியுடைய மனசை போய் மாற்றினாள். ஆரம்பத்தில் தான் கைகேயியுடைய மனசு மாறாமல் இருந்தது. திருப்பி திருப்பி சொன்ன உடனே அவளும் மனசு மாறினாள். சம்பு ராமாயணத்தில் கழுதாசன் சொன்னார், ராட்சச குலம் முழுக்க அழிந்து போகிறதுக்கு மூல காரணமாக இந்த மந்திரையை சொல்கிற. அவள் என்ன பண்ணா தெரியுமா, ஒரு குட்டையில் நாலு எறும்பு மாடு இறங்கிவிட்டா போகும், அப்புறம் ஒரு அஞ்சாறு மணி நேரத்துக்கு எறும்பை வெளியில் வந்தப்புறம் கூட அஞ்சாறு மணி நேரத்துக்கு வேற ஒருத்தர் போய் ஸ்நானம் பண்ண முடியாது, ஒரே அடியாக கறங்கி இருக்கும் அந்த ஜலம். அந்த மாதிரி தய இல்லாமல் இருக்கக்கூடிய கைகேயியுடைய ஹிருதயத்தை போய் ஒரே அடியாக குழப்பி விட்டுவிட்டா, நிர்மதனம் பண்ணிவிட்டாத யாமேவா ஹூ நிஷிச்சர குலோன்மூலனே மூலகேதும் யஸ்யாஷ்சித்தம் பிரகிருதி குட்டினம் காத்ரமித்ரம் பபூவ அம்போஜின்யாஹ சிஷிர சரசஹ காசரீவாட்சமம்பஹ கைகேய்யா சா ஹிருதயமதயம் மந்தரா நிர்மமந்த. மந்தரை ஏன் இப்படி போய் ராமன்ட்டு ஒரு துவேஷத்தை பாராட்டினோம், அதுக்கு ஒன்றும் காரணம் ஒன்றும் வால்மீகி சொன்னதாக தெரியல.
ஆழ்வார் ஒரு பாசுரத்தை சொல்லியிருக்க, சின்ன குழந்தையா இருக்கும்போது சுவாமி விளையாட்டு தினமா ஏதோ மண்ணால உருண்டை பண்ணி இந்த கூனியா இருக்கக்கூடிய மந்திரி உடைய முதுகு மேல தூக்கி எறிவாளாம், அதை ஒரு பெரிய காரியமா நினைச்சிட்டு பழிவாங்கக்கூடிய புத்தியோடு இப்படி பண்ணி விட்டாளோ அப்படின்னு துணிக்கும்படியா ஆழ்வாருடைய பாசுரமானது இருக்கு. இந்த ராமாயணத்துல ஒரு கூனி மந்திர திருவக்கரான்னு சொல்லக்கூடிய ஒரு கூனி ஸ்ரீமத் பாகவதத்துல இவ ரெண்டு பேரும் தே ரெப்ரசன்ட் ஸ்டடி இன் கான்ட்ராஸ்ட். ராமாயணத்துல வரக்கூடிய கூனிக்கு எஸ்யாஸ்தித்தம் பிரகிருதி குட்டிதான், அவ மனசானது இயற்கையாகவே ரொம்ப கோணலா இருந்தது, இனம் இனத்தோடு தானே சேரும், அதனால இந்த கோணலான சரீரத்துல வந்து உட்கார்ந்துட்டு தான் இந்த கோணலா இருக்கக்கூடிய மனசு. இவளுக்கு மனசு சரீரம் ரெண்டுமே கோணல், அதனாலதான் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கல. பாகவதத்துல வரக்கூடிய கூனிக்கு உடம்பு மாத்திரம்தான் கோணல். சுவாமி என்ன பண்ணிட்டால் தாவா கட்டியை பிடிச்சு தூக்கி விட்டு உலகத்துல ஈடு இணையில்லாத பேரழகியா பண்ணிவிட்டாள் அந்த திருவக்கிரைய. பாகவதத்துல ரொம்ப பிரசித்தமான கட்டம் அது. இதுலேருந்து இந்த ரெண்டு கூனிகளையும் பார்க்கிற போது நாம ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், உடம்பு அழகா இருக்கிறதோ கூணலா இருக்கிறதோ இல்ல விகாரமா இருக்கிறதோ நம்ம கையில இல்லை. யாராருக்கு உடம்பு பகவான் எப்படி கொடுத்துருக்காரோ அந்த உடம்போட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மாவில் நீ அதை பத்தி ரொம்ப கவலைப்படாத, மனசை நேர்மையாக வச்சுக்கிறதுக்கு பிரயத்னம் பண்ணு. மனசு நேர்மையாக இருந்துவிட்டா பகவான் என்ன பண்ணுற, பாகவதத்தில் வரக்கூடிய கூனிக்கு அனுகிரகம் பண்ண மாதிரி சரீரத்தையும் அதே மாதிரி அதுக்கு பொருத்தமாக நேர்மையாக தூக்கி விட்டுடுறேன். சித்தஸ்தாம் ருஜுதாம் அத பிரதகிதும் காத்ரே பிதஸ்ய ஸ்புடம் கிண்ணன் மஞ்சு கரேணதாம் உதனயஹ தாவஜகத் சுந்தரீம். மனசு கோணலா இருந்துருச்சுன்னா பகவான் கூட ஒன்றும் பண்ண முடியாது. அதனால மனசை நேர்மையா வச்சுக்கணும், கபடம் இல்லாம வச்சுக்கணும். இததான் இந்த ரெண்டு கூனிகளையும் சேர்ந்து நாம் பார்க்கிற போது இதுதான் நாம முக்கியமா கிரகிக்க வேண்டிய பாடமா இருக்கு. அவ போய் இப்படி மேல மேல சொல்ல சொல்ல கைகே உடைய மனசு மாறித்து தீய மந்திரை இப்படி செப்பதும் தேவி தூய மனதும் மாறித்து சூழ்ச்சியார். அதுக்கு என்ன காரணம்னா அறக்கற்பாவமும் இமையோர் பெற்றவரும் உண்மையாலும் அந்தனர் இயற்றிய தவத்தாலும் இந்த தேவர்களெல்லாம் வாங்கியிருக்கக்கூடிய வரங்களெல்லாம் சத்தியமா இருக்கு, பிராமணோத்தமர்கள் ரிஷிகள் பண்ண தபஸெல்லாம் சத்தியமா இருந்ததுனால தீய மந்திரை இப்படி செப்பதும் தேவி தூய சிந்தை திரிந்தது இமையோர் மாயமும் அவர் பெற்றவரும் உண்மையாகும் அந்தனர் இயற்றிய தவம் தவத்தின் பெருமையாலும். அது என்ன எடுத்து கைகேயுடைய மனசு இப்படி மாறி போயிடுதே, எல்லாரும் கைகேய குறை சொல்லுவா, கம்பர் சொன்னார் குறை சொல்லப்படாது, நிர்தயமா மனசுல தாட்சண்யம் இல்லாம பண்ணிட்டு ராமனை காட்டுக்கு அனுப்புறதும் தீர்மானம் பண்ணாலும். அதனால்தானே ராமர் கதை ராமருடைய ஒரு பெரிய கதாமிருத்தத்தை நாம் உலகம் முழுக்க பானம் பண்ண முடியறது. அல்லவர் பாவமும் அரக்கர் பாவமும் அல்லவர் இயற்றிய தவமும் துறந்த நகல் நல்லருள் தூமொழி மடமான் இறக்க மின்மை என்றோ இன்று உலகெலாம் இராமன் தொற்புகள் அமுதினை பருகுகின்றதுவே அரக்கர் பாவமும் அல்லவர் இயற்றிய தவமும் துறக்க நல்லருள் தூமொழி மடமான் இரக்கமின்மை என்றோ இன்று உலகெல்லாம் இராமன் பறக்கும் தொல் புகழ் அமுதினை பருகுகின்றதவே. அன்னைக்கு நிர்தாட்சியமா காட்டு கண்டுபணும்னு வரம் கேட்டதுனால்தானே இன்னைக்கு ராமனுடைய கதாமிருத்தத்தை நாம எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். என்ன பண்ணாலாம் மந்திரியுடைய சூழ்ச்சியால மனசு மாறி ஆபரணங்கள் மங்களத்துக்கு சூச்சகமா இருக்கக்கூடிய ஆபரணங்கள் முதற்கொண்டு கயற்றிட்டு மந்திர சொன்ன மாதிரி
கோபகிரகத்தில் போய் படுத்துன்னு விட்ட. ராமன் காட்டுக்கு போனாலுமே நான் ஸ்நானம் பண்ண மாட்டேன், சாப்பிட பண்ண மாட்டேன், தீர்த்தபானம் பண்ண மாட்டேன்னு ஒரு சங்கல்பத்தோட அகங்கி நெய்வஸ்தரணம் நச்சாஞ்சனம் நான் ஜனபான போஜனம் நச்சந்தனம் நான் ஜனபான போஜனம் ந கிஞ்சிதிச்சாமி நச்சேக ஜீவிதம் நச்சேத் இதோ கச்சதி ராகவோவனம் அப்படின்னு தீர்மானம் பண்ணி கோபகிரகத்தில் போய் படுத்துட்டு கைகை எப்படி இருந்தாள்னு. மகாலட்சுமி சீதையார் வந்து அவதாரம் பண்ணியிருக்கார். இந்த மகாலட்சுமியும் மகாலட்சுமியோட அக்காவும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்க மாட்டேன். அக்காக்காரி யாரு நான் இந்த மங்களகரமான வியாசபீடத்திலேருந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாருடைய கிரகத்திலையும் இல்லாமல் இருக்கட்டும், தவறி போய் இருந்தால் பகவானுடைய பிரசாதத்தால் கிளம்பி போகட்டும், திரும்பி வராமல் இருக்கட்டும். இந்த மகாலட்சுமியாக இருக்கக்கூடிய சீதை ராமனோடு சேர்ந்து காட்டுக்கு போகிறாள். அந்த சீதை கிளம்புறதுக்கு முன்னாடி நம்முடைய சீட்டை இந்த அயோத்தியில் ரிசர்வ் பண்ணிக்கணும்னு மகாலட்சுமியுடைய அக்கா வந்த மாதிரி இருந்தாலாம் கேக்கி ஒரு மான் கீழே விழுந்த மாதிரி தோகையை விரிச்சு ஆடக்கூடிய மயிலை போல நவ்வி வீழ்ந்ததென நாடகமயில் துகின்று என்ன கவ்வை கூர்த்தர ஜனகியான் கடிகமல் கமலத்து அவ்வையாமென அயோத்தி வந்து அடைந்த அம்மடந்தை தவ்வையாமென கிடந்தனள் கேக என்னையை. பதினாலு வருஷம் வனவாசம் ராமன் போகணும்னு கேட்க சொல்லி கொடுத்தாடோன்னு மந்தில் அதில் சாஸ்திரியமான ஒரு சூக்ஷ்மம் ஒன்று இருக்குது, லௌகிகமாக ஒரு சூத்திரம் ஒரு சூக்ஷ்மம் இருக்குது. ராவணன் மாயையின் வடிவம் பின்னாடி இதை பற்றி சொல்கிறதுக்கு பிரமேயம் இருக்கும். ராவகிதி அசத் பிரதாபான் காரகிதி இது ராவணகான்னு கோவிந்தராஜன் சுந்தரகாண்டத்துடைய முதல் ஸ்லோகத்துக்கு அர்த்தம் பண்ணுற போது விற்பத்தி சொன்னார் ராவண சப்தத்துக்கு. மாயையின் வடிவமாக இருக்கக்கூடியவன் ராவணன், அவன் பத்து தலையோடு இருக்கான்னு சொன்னால் பத்து இந்திரியங்கள் மூலமாக, ஞானேந்திரியங்கள் அஞ்சு கர்மேந்திரியங்கள் அஞ்சு மொத்தம் பத்து இந்திரியங்கள் மூலமாக இந்த மாயானது பிரவர்த்திக்கிறது. இந்த பத்து இந்திரியங்களை தவிர இன்னொரு நாலு இடங்கள்லையும் சேர்ந்துருக்கு, மொத்தம் பதினாலு இடங்கள்ல இருக்கு. கர்மேந்திரியங்கள் அஞ்சு ஞானேந்திரியங்கள் அஞ்சு மனசு சித்தம் புத்தி அகங்காரம்னு சொல்லக்கூடிய நாலு அந்தக்கரணத்துடைய நாலு பிரிவுகள், இந்த பதினாலு இடங்கள்லையும் மாயை போய் வியாபிச்சிருக்கு. இந்த பதினாலு இடங்களில் இருக்கக்கூடிய மாயையும் கிள்ளெறியறதுக்காக தான் பதினாலு வருஷங்கள் வனவாசத்தை மேற்கொண்டான் சுவாமி. இது தத்துவ ரீதியாக. லோக ரீதியாக பார்த்தா பன்னெண்டு வருஷம்தான் சாதாரணமாக வில்லங்கம் பார்க்கறது எந்த ஒரு பத்திரமாக இருந்தாலும். பன்னெண்டு வருஷத்துக்கு எங்கம்பரன்ஸ் எதுவும் வரலனாக்க டைட்டில் கீழாக இருக்குதுன்னு சொல்லுவா வக்கீல்கள் எல்லாம். கூட எக்ஸ்ட்ராவாக ரெண்டு வருஷம் இருக்கட்டும். பிரஜாபாவகத ஸ்னேகா ஸ்திரப்புத்திரோ பவிஷ்யதி அப்படின்னு மந்திர துர்போதனம் பண்ணிருக்க. ராமன் காட்டுக்கு போயிட்டாருன்னா கண்ணுக்கு தெரியாமல் அவுட் ஆஃப் சைட் அவுட் ஆஃப் மைண்ட்ங்கிற ரீதியில் ஜனங்களெல்லாம் ராமனை வளர்ந்துடுவா, ஒன்னுடைய புள்ள ஜனங்களுடைய மனசில் நல்லா ஸ்திரமான ஒரு ஸ்தானத்தை பிடிச்சிருவன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா. அவ பல விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தது சைக்காலஜிக்கலி கரெக்டாக இருந்தாலும் இந்த சைக்காலஜி சரியில்லை. ராமன் கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிருந்தாலும் ராமத்தியானமாகவே அயோத்தி முழுக்க இருந்துட்டு பதினாலு வருஷமும் பரதனும் அப்படி தான் இருந்துட்டான். மொத்தத்தில் பதினாலு வருஷம் கண்ணுக்கு தெரியாமல் பிரிஞ்சு இருந்துட்டா ராமன் உலகங்கள்லாம் மறந்துடுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பதினாலு வருஷம் கேட்கணும்னு சொல்லி கொடுத்தாள். கைகையை போய் கோபகிரகத்தில் போய் படிச்சுருக்கா. கைகேயிக்கு நாம் ஒரு நன்றி சொல்லணும், அதுக்கு ரெண்டு காரணங்கள். அந்த ரெண்டாவது காரணத்தை இன்னைக்கு சொல்கிறேன்னு சொல்லி நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. முதல் காரணம் கம்பருடைய பாட்டை சொல்லிவிட்டார். அவர் இந்த மாதிரி ஒரு வரம் கேட்கலேனா ராமன் சரித்திரத்தை நாமெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருக்குமே. அதனால கைகையை நாம் குறை சொல்லப்படாது. இன்னொரு காரணம் என்னன்னாக்க, வேற ஒரு கான்டெக்ஸ்டில் ஏற்கனவே ரெஃபர் பண்ணேன், தசரதர் சில துஸ்வப்னங்கள் பார்த்துருக்கார். அவருடைய நட்சத்திரத்தில் சூரியனும் அங்காரகனும் ராகுவும் சேர்ந்து பாதிக்கிற மாதிரி சொப்னம் பார்த்துருக்காள். அந்த சொப்னத்துக்கு என்ன பலன்னா ராஜாவுக்கு மிருத்யு ஏற்படலாம், இல்லை பெரிய ஆபத்து வரலாம். ராஜா மிருத்யுமவாப்னோதி கோஹோராம் வா ஆஹாபதமிருச்சதி. இதை ராமர்த்த சொல்கிற ராமர்த்த சொன்ன தசரதர் க
கைகேயிடத்துலையும் நிச்சயமாக ஷேர் பண்ணியிருப்பார். கைகேயிக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ராமன்ட்ட ரொம்ப பிரியம் கைகேயிக்கு. தசரதன் என்ன பண்ணிவிட்ட, அவசரத்தில் ராமனுக்கு சீக்கிரமாக ஒரு பட்டாபிஷேகம் பண்ணி விடணும்னு இவரே முகூர்த்தம் பார்த்துட்டாரோ, அது மாரகமாக இருக்கக்கூடிய லக்னத்தில் பார்த்துட்டார், உயிருக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடிய லக்னத்தில் பார்த்துட்டார். இதை தசரதன் நல்ல வார்த்தையாக எடுத்து சொன்னால், அவருக்கு இப்போ சீக்கிரமாக பட்டாபிஷேகம் பண்ணி பார்க்கணுங்கிற இருக்கக்கூடிய வேகத்தில் யார் சொன்னாலும் எடுத்துக்க மாட்டார். பட்டாபிஷேகத்தை பார்த்துட்டு அப்புறமா அடுத்த வேலை அப்புறம் பார்க்கலாம்னு. ஆனால் அந்த மாதிரி மாரகமான லக்னத்தில் போய் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடந்து ராமனுக்கு ஒரு ஆபத்து வந்துருப்பாரு. அந்த சமயத்தில் யார் ராஜாவாக இருக்காரோ அவருக்கு மிருத்தி வரும். ராஜா மிருத்தி மவாப்னோதி அப்படி தானே இருக்குது. அதனால் ராமனுக்கு எந்த விதமான ஆபத்தும் வரப்படாது. சரி, இந்த மாதிரி காரணத்தை சொன்னால் தசரதன் ஒத்துக்க மாட்டார். அப்போ ராமன் காட்டுக்கு போகணும்னு கேட்டுவிட்டா இங்கே இருக்க மாட்டாரோ, பட்டாபிஷேகத்துக்கு இருக்க மாட்டார். பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு கேட்பானே அப்படின்னாக்க, பரதனுக்கும் இந்த ஆபத்து வருமானம். அந்த லக்னத்தில் யோபிஷேக சமாரம்பகா ராகவசிய உபகல்பிதகா அனைநெய்வாபிஷேகேன பரதோமே அபிஷிச்சதான்னு கைகையை பிரார்த்திச்ச ஸ்லோகம் இருக்குது. ராமனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணிருக்கேடோ, என்ன முகூர்த்தம், என்ன திரவியங்கள், என்ன சாமகிரியங்கள் இருக்கோ, அதே முகூர்த்தத்தில் அதே திரவியங்கள் அதே சாமகிரியங்களை கொண்டு பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு கேட்டார். மாரகமான லக்னம்னு சொன்னால் பரதன் போய் பட்டாபிஷேகம் பண்ணி உட்காரலாமா சிம்மாசனத்தில், அது பரதனுக்கு ஆபத்தை கொடுக்குமே. ஏன் இப்படி கேட்டாள்னா, ராமன் காட்டுக்கு போகணும்னு சொன்னால் அப்புறம்ட்டு அதுக்கு ஒன்றும் காரணமே இல்லையே, ராமன்ட்டு ஒரு குறையும் சொல்ல முடியலை. ஆனால் ஒரு தாயா தன்னுடைய பிள்ளைக்கு பட்டம் கிடைக்கணும், சக்கரத்தியுடைய பிள்ளைக்கு பட்டம் கிடைக்கக்கூடாது, ஹியூமன் நேச்சரை யூஸ் பண்ணிட்டு தாயார் இப்படி கேட்டாள்னா ரொம்ப நேச்சுரல் திங் இன் தி வேர்ல்ட். அதனால இப்படி தன்னுடைய வரம் கேட்கறது ரொம்ப நேச்சுரலாக தோணணுங்கிறதுக்காக பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு நினைச்சேன். பரதனுக்கு ஆபத்து வந்தாலும் பரவாயில்லை, ராமனுக்கு ஆபத்து வரப்படாதுங்கிறதுக்காக தன் பேரில் ஒரு பெரிய இழுக்கு வரும். பின்னாடி வரக்கூடிய தலைமுறைகள் எல்லாம் கைகையை பார்த்து கேரளம் பண்ணி குறையா பேசும். அப்படி அபகீர்த்தி வந்தாலும் பரவாயில்லை, யாவத் கல்பம் அகீர்த்தி ஆர்த்தி ஜனனி ஜாயேத ஜாயேதவான்னு செம்பூராமாயணத்தில் காளிதாசன் சொன்னார். உலகம் இருக்கிற மட்டும் உனக்கு தீராத ஒரு அபக்யாதி உரிமைன்னு சொன்னாராம் தசரதன். அந்த வரத்தை கேட்டுவிட்டும் இது மாதிரி தீராத ஒரு அபக்யாதி வந்தாலும் பரவாயில்லை, ராமனுக்கு ஆபத்து வரப்படாதுங்கிறதுக்காக தன்னுடைய பேரையும் புகழையும் பரதனுடைய உயிரையும் ஸ்டேக்கில் வச்சு ராமன் காட்டுக்கு போனோம்னு வரம் கேட்ட உத்தமி இந்த கைகை. ஆனால் சுவாமி என்ன பண்ணிவிட்டார், பரதனுக்கு ஆபத்து வரும்படியாக வச்சுருவரா சுவாமி, அந்த லக்னத்தில் தசரதர் வச்ச முகூர்த்தத்தில் யாருக்குமே பட்டாபிஷேகம் நடக்கலை. அப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம்தான் பாதுகா பட்டாபிஷேகம், 14 வருஷங்களுக்கு அப்புறம்தான் ஸ்ரீராம பட்டாபிஷேகம். அதனால் மாரகமான லக்னத்தில் யாருக்கும் பட்டாபிஷேகம் நடக்காதபடி யாருக்கும் ஆபத்து வராதபடி அப்படி பண்ணிவிட்ட. புத்திர சோகத்தை அந்த கிரகங்களுடைய சேர்க்கை இண்டிகேட்டிவாக இருந்திருக்கணும். தசரதனுக்கு உயிருக்கு ஆபத்து வந்துடுத்து அவர் புத்திர சோகத்தால் உயிர் பிரியும்படியாக இந்த ராமன் காட்டுக்கு போனத்துலேருந்து 5 நாள் தான் இருந்தார். 5 அப்புறம் பகவான் அழிச்சிட்டு விட்டார் அவரை. இது ஒரு சைட் எஃபெக்ட் மாதிரி அமைஞ்சு போயிடுத்து அந்த கிரகங்களுடைய சேர்க்கை. இதெல்லாம் மனசில் வச்சுருந்தான் கைகை கேட்டுப்பள். அவளுக்கு அபகீர்த்தி மாத்திரம் இல்லை, வைதவியமும் வரப்போகுதுன்னு யூகம் தெரியறது. ஏன்னா ராமனை விட்டு பிரிஞ்சு ஒரு முகூர்த்தம் கூட பிரியமாக என்னால் வாழ முடியாதுன்னு தசரதர் சத்தியம் பண்ணுற போது பின்னாடி சொல்ல போகிறார். ஒரு க்ஷணகாலம் கூட ராமனை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது தசரதராலன்னு தெரியும். அந்த 10 யஜ்ய சம்ரக்ஷணத்துக்காக போகிறபோது ஏதோ இருந்துவிட்டார். அந்த சந்தர்ப்பமே வேற. இப்போ காட்டுக்கு போயிருக்கக்கூடியது ஒரு கடுமையான ஒரு சிரமத்தை அனுபவிக்கும்படியான குழந்தையை அனுப்பிச்சிருக்கு. அப்போ விஸ்வாமித்திரர் இருந்த யாக சம்ரக்ஷணம் ஸ்வதர்மம், க்ஷத்ரியாளுடைய ஸ்வதர்மத்தை அனுஷ்டிக்கிறதுக்காக போகிறான் குழந்தைங்கிற திருப்தி இருந்தது. இப்போ காட்டுக்கு போயிட்டார், நாம் காரணமாக போயிட்டோமே. விஸ்வாமித்திரர் வந்து கேட்டு அனுப்பிச்சது வேற. இங்கே அயோத்தியா காண்டத்தில் நாம் காரணமாக போயிட்டோமே, ராமன் காட்டுக்கு போகிறதுக்கு காரணமாக போயிட்டோமே அப்படிங்கிற தாபத்திலேயே குழந்தையை விட்டு பிரிஞ்சு 5 மேலே இருக்க முடியாமல் பகவான்கிட்ட போய் சேரப்போகிற. இதெல்லாம் யூகத்தால் ஓரளவுக்கு யூகிக்க முடிகிறது கைகேயிக்கு. தன்னுடைய மாங்கல்யத்துக்கு ஹானி வந்தாலும் பரவாயில்லை, ராமனுக்கு ஹானி வரப்படாதுன்னு இப்படி வரம் கேட்கறதுக்குன்னு தீர்மானம் பண்ணி கோபகிரகத்தில் போய் படுத்துட்டு இருக்க. ராத்திரி 12 பரியந்தம்
மறுநாள் நடக்க வேண்டிய பட்டாபிஷேகத்துக்கு வேணுங்கிற ஏற்பாடுகள் எல்லாத்தையும் மேல் பார்வை பார்த்துட்டு ராமனுக்கு பட்டாபிஷேகங்கிற நல்ல செய்தியை தன் வாக்கால கைகீடத்துல சொல்லணும். தசரதர் இங்கேருந்து கிளம்பி வர பிரியார்ஹம் பிரியமாக்ஷாதும் விவேஷ அந்தப்புரம் வசி சதுராஜா கிருஹம் சூன்யம் நதுராஜா கிருஹம் சூன்யம் பிரவிவேஷ கதாச்சனா. கல்யாணமாய் இத்தனை ஆயிரக்கணக்கான வருஷங்கள்ல ஒரு நாள் கூட மகாராஜா ராத்திரி சயனத்துக்காக வரும்போது அந்த அந்தப்புறம் கைக்கி இல்லாமல் சூன்யமா இருந்ததே கிடையாதான். இன்னைக்குதான் முதல் முறையா சூன்யமா இருக்கக்கூடிய அந்தப்புறத்துல உள்ள பிரவேசம் பண்ற. கைக்கி எங்க காணமே அப்படின்னு கேட்டா பிரதிகாரின்னு வாயு காவல் பண்ணக்கூடிய ஸ்திரிகள் அந்தப்புறத்துல அவசியம்தான். மகாராணி என்னமோ கோபத்தோட கோபகிரகத்துல படுத்துட்டு இருக்க. தசரதருக்கு ஒன்றும் புரியல. கோபகிரகத்துல போய் இவையும் படுத்துக்கணும், இவளுக்கு கோபம் வரும்படியா ஒன்றும் நாம இடம் வைக்கலையே. இருந்தாலும் அங்கே போய் பார்த்தா அபாபசங்கல்பாம் ததர்ஷதரணீதலே சவருத்தஸ்தருணீம் பார்யாம் பிராணேபியோபி கதீயசீம் அபாபாபசங்கல்பாம் ததர்ஷதரணீதலே. விருத்தராக இருக்கக்கூடிய தசரதர் யுவதியாக இருக்கக்கூடிய கைகையை பார்த்தாளாம். பாபம்னா என்னன்னு மனசளவில் கூட தெரியாத தசரதர் பாபம் பண்ணுறதுன்னு சங்கல்பம் பண்ணிட்டு கங்கணம் கட்டிட்டு படுத்துட்டு இருக்கக்கூடிய கைகியை பார்த்த உடனே கைகையை பார்த்து அம்மா இது என்ன கோலம், கோபகிரகத்தில் வந்து படுத்துட்டு இருக்கியே, உனக்கு கோபம் வரும்படியா யார் செஞ்சுட்டா? பலவாறு கேட்டால் பதில் ஒன்றும் வரல. அவள் தான் சொல்லி கொடுத்துருக்காளே மந்தர, ராஜாவை பார்த்த உடனே பேசப்படாது, திரும்பி பார்க்கப்படாது, அவர் வரான்னு தெரிஞ்ச உடனே ஒப்பாரி வைக்கணும், இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காளோன்னு அந்த துர்போதனங்கள்லாம் மனசில் நன்னா உள்ள ஏறி இருக்கு. கிட்டக வந்து தன் கையால் கைகையை ஸ்பர்ஷம் பண்ணி பரிமிருஷ்யஜபாணிப்யாம் அபிசந்திரஸ்தேதனா காமீகமல பத்ராட்சி உவாச்சவரிதாம் இதம். தசரதர் இந்திரியங்களெல்லாம் ஜெயிச்சவர், ஒரு மோமெண்ட் ஆஃப் வீக்னஸ்ல இங்க பேசினார்னு இண்டிகேட் பண்ற மாதிரி இட் இஸ் குவைட் அன்கேரக்டரிஸ்டிக் ஆஃப் தி கிங். காமி கமலபத்ராட்சியும் உவாச்ச மனிதாமிதம். ஏன் காமின்னு பதம் போட்டார்னா அவர் பேசக்கூடிய பேச்சு அப்படி இருக்கு. கஃப்பிரியம் லபதா மத்ய கோவா மகத கோவா சுமகத பிரியம் கஸ்யவாச்சே பிரியங்கார்யம் கேஹேனவா விப்ரியம் கிருதம். அப்பிரியமான ஒரு விஷயத்தை யாராவது அடையணுமா, பிரியமான விஷயத்தை அடையணுமா, யாராவது உனக்கு அப்பிரியத்தை செஞ்சுட்டாளா? அவத்யக்கோ வத்யதாம் கோவா வத்யக்கோவா விமுச்சதாம் தரித்ரோபவத்வாட்யா திரவியவான் வாபி அகிஞ்சனா. பரம ஏழையாக இருக்கக்கூடியவன் கோடீஸ்வரனாக மாறணுமா மாற்றி விடுறேன், பரம கோடீஸ்வரனாக இருக்கக்கூடியவன் நடுத்தரவில் கொண்டு நிறுத்தணுமா நிறுத்தி விடுறேன், குற்றமே செய்யாத ஒத்தனை கழுவலை ஏற்றணுமா ஏற்றி விடுறேன், குற்றம் செய்திருக்கக்கூடிய ஒருவன் ஃப்ரீயாக விடணுமா விட்டுடுறேன். அவத்யகாவத்யதாம் கோவா வத்யக்கோவா விமுச்சதாம் தரித்ரஹா கோபவத்வாட்யா திரவியவான் வாபி அகிஞ்சனஹா. இப்படி சொல்லலாமா? ஒரு ஏழையாக இருக்கக்கூடியவனை பணக்காரனாக வேணால் பண்ணட்டும், ரொம்ப நாளாக உழைச்சி சம்பாதிச்சு தனவானாக மாறி இருக்கக்கூடிய ஒருவனை தெருவில் கொடுத்து நிறுத்தலாமா? குற்றம் செய்த ஒருவனை வேணால் விடுவிக்கட்டும், குற்றம் செய்யாத ஒருவனை கழுவில் ஏற்றலாமா? இஸ் இட் நாட் எ கார்டினல் பிரின்சிபல் ஆஃப் ஜஸ்டிஸ் தட் 100 கில்டி பீப்புள் மே கோ ஸ்காட் ஃப்ரீ ராதர் தேன் 1 இன்னசென்ட் மேன் பி பனிஷ்ட். இது வந்து ஒன் ஆஃப் தி பேசிக் டெனட்ஸ் ஆஃப் ஜூரி ஸ்டூடெண்ட்ஸ். இதெல்லாம் ராஜாவுக்கு தெரியாமல் இல்லை. அந்த காலத்தில் ராஜா அவர் வந்து தி கோர்ட் ஆஃப் தி லாஸ்ட் அப்பீல், அதனால அவருக்கு டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கலாம். ஒரு குற்றவாளியை மன்னிச்சு அனுப்பக்கூடிய பிரசிடென்ஷியல் பார்டன் இந்த காலத்தில் நாம் கான்ஸ்டிடியூஷன்ல சொல்றோமே, அந்த மாதிரி ஒரு ஓவர் ரைடிங் பவர் இருக்கலாம். ஆனால் ரொம்ப கூர்மையாக கவனித்து பார்த்தோம்னா தட் பவர் வெஸ்ட் இன் தி ஆஃபீஸ் ஆஃப் த கிங், இட் டஸ் நாட் வெஸ்ட் இன் தி இண்டிவிஜுவல். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஜஸ்டிஸ், எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன்,
சாதாரணமாக ஜஸ்டிஸாக இருக்கிறவா ஜட்ஜாக இருக்கிறவா எந்த கேஸ் டீல் பண்ணாலும் அதை பற்றி வேறு யார்த்தையும் டிஸ்கஸ் பண்ணப்படாது. அந்த பெஞ்சில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸ்ட்டை வேணால் டிஸ்கஸ் பண்ணி போடலாம் இல்லமோ நமக்கு தெரியாது. குடும்பத்தில் இருக்கிற வாட்டை தான் போய் நிச்சயமாக டிஸ்கஸ் பண்ணப்படாது. இட் வில் பி அ பிரீச் ஆஃப் ஜுடிஷியல் எத்திக்ஸ். ஏதோ பத்னிகிட்ட பேசியிருந்தார் நாளை காத்தாலும் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும், இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகிறேன்னு ஒரு ப்ரைவேட்டாக பத்னிகிட்ட பேஷண்ட் இருக்கோ ராத்திரி 10 மணிக்கு தன் கிரகத்தில் ஏதோ ரூமில் பேசியிருந்தார்னா அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் கிடையாது. மறுநாள் காலத்தால் 10 மணிக்கு அந்த கோர்ட்டில் உட்காந்துட்டு அவர் இன் இஸ் கெப்பாசிட்டி ஆஸ் அ ஜட்ஜ் ஆஸ் அ ஜஸ்டிஸ் ஒரு ஜட்ஜ்மெண்ட் டெலிவர் பண்ணார்னா சுப்ரீம் கோர்ட்லேயும் டெலிவர் பண்ணி விட்டார்னா இட் பிகம்ஸ் தி லா ஃபார் தி லேண்ட் பைண்டிங் ஆன் ஆல் தி லோயர் சபார்டினேட் கோர்ட்ஸ். அதே ஒப்பீனியன் தனியாக சொன்னால் இட்ஸ் ஒன்லி தி ஒப்பீனியன் ஆஃப் அன் இண்டிவிஜுவல், இட் டஸ் நாட் அக்வயர் தி சாங்டிட்டி ஆஃப் அ ஜுடிஷியல் ப்ரொனவுன்ஸ்மெண்ட். அந்த மாதிரி தானே பத்னியிட்ட ஏகாந்தமாக ராத்திரி 12 மணிக்கு பேஷண்ட் இருக்கிற பொழுது அவத்தியகா வத்தியதாம் கோவா வத்தியக்கோவா விமுச்சதாம்னு தசரதர் சொன்னார்னா தெர் இஸ் நோ ஸ்கோப் டு எக்ஸசைஸ் தி ராயல் பவர். அந்த மாதிரி சந்தர்ப்பம் இல்லையே, சந்தர்ப்பம் இருந்து ஆ சமயத்தில் போய் இது மாதிரி பேசலாமா பேசினாரே, ஒரு க்ஷணகாலம் தன்னுடைய ஜிதேந்திரியத்துவத்திலேருந்து நெய்வு விட்டுட்டாரோன்னு சந்தேகப்பட்டு காமி கமல பத்ராட்சி உவாச்ச வனிதாமிதம் கஃப்ரியம் லபதா மத்ய கோஹோவா சுமகத பிரியம் கசியவாதே பிரியங்கார்யம் கேஹேனவாபி பிரியங்கிருதம் அவத்யா வத்யதாம் கோவா வத்யக்கோவா விமுச்சதாம் தரித்ரஹா கோபவத்வாட்யா திரவியவான் வாபி அகிஞ்சனஹா. இப்படியெல்லாம் கேட்ட உடனே வசப்பட்டிருக்கார் தசரதர்னு தெரிஞ்சுண்டு தம் மன்மத ஷரீர் வித்தம் காமவேகவசானுகம் உவாச்ச பிருத்திவிபாலம் கைகேயீ தாருணம் வசா. கடுமையாக பேசினாலாம் கைகேயி, எனக்கு யாரும் விபரீகத்தை செய்யலை, யாரும் என்ன அவமானப்படுத்தலை, மனசில் ஒரு எண்ணம் இருக்கு, உங்கள் மூலமாக அதை நிறைவேற்றிக்கணும்னு நினைக்கிறேன். நாஹாஸ்மி விப்ரகிருதாதி தேவ கேன சின்னாவமானிதா அபிப்ராயஸ்து மே கஷ்டித் தமிச்சாமி த்வயா கிருதம். உங்கள் மூலமாக அந்த அபிப்பிராயத்தை பூர்த்தி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்துக்கு தான் இப்படி வந்து கோபகிரத்தில் வந்து படுத்திண்டியாமா, நீ கேட்டால் இது மட்டும் கேட்டது இதுலேயே நான் என்னைக்காவது மறுத்திருக்கேனா? கவலைப்படாத, உன்னை விட பிரியமாக ஒரே ஒருத்தர் தான் இருக்கா, மனுஜோ மனுஜோ வியாக்ராத், உன்னை விட பிரியமானமே என் புத்திரன் ராமன் ஒத்தன்தான். அந்த ராமன் மேலே எந்த ராமனை ஜெயிக்க முடியாதோ, உலகத்தில் யாரும் ஜெயிக்க முடியாதோ அந்த ராமன் மேலே சத்தியம் பண்ண போகிற. இந்த இடத்துல ராஜாஜி எழுதினார் கைன்ஃபுல் விக்கட்னஸ் அண்ட் ட்ரஸ்ட்ஃபுல் மிஸ்ஃபார்ச்சூன் வர் ரீச்சிங் தி கிளைமேக்ஸ் இன் தர் அன்ஈக்குவல் என்கவுண்டர். என்ன வார்த்தைகள், ஒரு வார்த்தை மாற்ற முடியுமா? கைன்ஃபுல் விக்கட்னஸ் ஆன் தி பார்ட் ஆஃப் கைகேயி அண்ட் ட்ரஸ்ட்ஃபுல் மிஸ்ஃபார்ச்சூன் ஆன் தி பார்ட் ஆஃப் தசரதா வர் ரீச்சிங் தி கிளைமேக்ஸ் இன் தர் அன்ஈக்குவல் என்கவுண்டர். கம்பர் சொன்ன இவன் மனசில் இருக்கக்கூடிய கபடமான தன்மை தெரியாமல் உன்னுடைய பிள்ளை ராமன் மேலே ஆணையாக சொல்கிறேன், உன் உள்ளத்தில் என்ன இருக்கோ கேளு, அதை பூர்த்தி பண்ணி வைக்கிறேன், உனக்கு எந்த விதமான லோபம் வரத்துக்கு இடம் கொடுக்க மாட்டேன். கள்ளவிற்கோதை கருத்துணராத மன்னன் வெள்ள நெடுஞ்சுடர் மின்னின் மின்னனுக்காக உள்ளம் உவந்தது செய்கிவன் ஒன்று முலோகோபேகேன் வள்ளல் கிராமன் உண்மைந்தம் ஆணி என்றாம் தேனாஜியேன முக்கேனே ராகவேண மகாத்மனா ஷபேதே ஜீவனார்கேனே. எந்த ராமனை யுத்தத்தில் யாரும் ஜெயிக்க முடியாதோ, எந்த ராமனை விட்டு பிரிஞ்சு ஒரு முகூர்த்த காலம் கூட என்னால் உயிர் வாழ முடியாதோ, கௌசல்யை விடணும்னா விட்டுடுவேன், சுமித்திரையை விடணும்னா விட்டுடுவேன், கைகையை ஒன்றை விடணும்னா விட்டுடுவேன், மீதி பிள்ளைகள் 3 பேரையும் விடணும்னா விட்டுடுவேன், உயிரை விடணும்னு சொன்னால் கூட விட்டுடுவேன், ஆனால் ராமனை விட முடியாது. அப்பேற்பட்ட ராமன் மேலே ஆணையாக சொல்கிறேன், என்ன மனசு இருக்கோ சொல்லு, நிறைவேற்றி வைக்கிறேன். தேனாஜியேன முக்கேன ராகவேண மகாத்மனா ஷபேதே ஜீவனார்கேன
ब्रूहूहियन् मनसेच्छसि यं मुहूर्तम पश्यन्स्तु न जीवे यमहं ध्रुवं तेन रामेण कैकेयी शपेते वचनक्रियाः आहात्मना वात्मजीश्चान्यैः वृणेह्यं वरदर्षभं तेन रामेण कैकेयी शपेते वचनक्रियाम् Right Honorable Shastriyar, Tanuri lecture, observe. Dasharatha seems to have had a fatal defect of promising in haste and repenting at leisure. In the Ratla, Vastavatiya, Uira Parikat Karnama Vetti, Raja Kurutta Varamanadi, Ipil Satyamandrikare, Muthapule, Uirkum, Uira Kakur Raman, Nair Satyamandrikare, Apudiguda, Tripti Adagala Kaikei, Yata Kremena Shapasi, Varham Mama Dada Sicha. தச்சிண்வந்து த்ரயஸ்திரிம்ஷத் தேவாஹ சாக்னி புரோகமாஹ நீங்க சத்தியமன்றிலே அத 33 தேவர்களும் கேட்கட்டும் சாட்சியா இருக்கட்டும் அஸ்வினி தேவர்கள் சப்தமருத்துக்கள் அஷ்டவசுக்கள் ஏகாதசி ருத்ரர்கள் துவாதச ஆதித்யர்கள் கந்தர்வர்கள் கிண்ணரர்கள் கிம்புருஷர்கள் சித்தர்கள் வித்யாதர கணங்கள் அதே மாதிரி கிரகேஷு கிரகதேவதாஹ கிரகத்துல இருக்கக்கூடிய தேவதைகள் ஜெகச்ச பிருத்திவீ சேயம் இந்த உலகத்துல பூமி சந்திராதித்யு சூரியன் சந்திரன் இவாழ்லாம் இதுக்கு சாட்சியா இருக்கட்டும் நிசாச்சராணி பூதானி காட்டுல இருக்கக்கூடிய தேவதைகள் ராத்திரியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய தேவதைகள் எல்லாரும் சாட்சியா இருக்கட்டும் சத்யசந்தோ மகா தேஜா தர்மஜா சுசமாஹிதா வரம் மம ததாத்யேஷே தன்மே ஷின்வந்து தேவதாஹ தர்மமறிஞ்சவர் சத்யசந்தர் செயலின்றி மறவாதவர் ரொம்ப மனசை ஒருமுகப்படுத்தி வச்சிருக்கக்கூடியவர் சமாஹிதா இது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு லீகல் பார்லன்ஸ்ல சொல்றதா இருந்தா ஒரு கான்ட்ராக்ட் அது வேலிடா இருக்கணும்னா இட் மஸ்ட் பி எக்ஸிக்யூட்டட் பை அ பர்சன் ஹூ இஸ் ஆஃப் சவுண்ட் மைண்ட் அண்ட் இன் ஃபுல் பொசிஷன் ஆஃப் இஸ் ஃபேக்கல்டிஸ் அப்படின்னா எழுதுவா கான்ட்ராக்டில் எழுதுவா விதில் எழுதுவா அதாவது தன் நிலையை நன்னா புரிஞ்சுட்டு அதில் நிதானமாக இருக்கக்கூடியவன் தான் எந்த ஒரு லீகல் டாக்குமெண்ட்டையும் எக்ஸிக்யூட் பண்ண முடியுங்கிறது அண்டர்லைங் பிரின்சிபல் கைகேயி முத முதல்ல இந்த பிரின்சிபல் டைரக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக சூச்சகம் பண்ணவள் கைகேயியாக தான் இருக்கணும் சுசமாகிதா நன்னா மனசு ஒருமுகப்பட்ட மனசோடு இருக்கு இஸ் இன் ஃபுல் பொசிஷன் ஆஃப் இஸ் ஃபேக்கல்டிஸ் இஸ் ஆன் இஸ் ஓன் வாலிஷன் இ ஹாஸ் மேட் அ ப்ராமிஸ் இதெல்லாத்தையும் இம்ப்ளை பண்ணும்படியா சுசமாகிதா அவர் வரம் கொடுக்கிறார் தேவதைகள்லாம் இதை கேளுங்கோ இவ்வளோ பேரும் தேவதைகளையும் சாட்சியாக அழைச்சிண்டு அப்புறமா உள்ள கேட்குறாள் அன்னைக்கு தேவாசுர யுத்த காலத்தில் ரெண்டு வரங்கள் கொடுத்தேளே பரம பிரியத்தோடு கொடுத்தேன் அந்த பிரியமாக கொடுத்த வரத்தை அன்னைக்கு எனக்கு ஒன்றும் தேவையில்லை தேவைப்பட்டா பின்னாடி வாங்கிக்கிறேன்னு சொல்லி வச்சுருந்தேன் அந்த வரங்களை கேட்கக்கூடிய காலம் இப்போ வந்துடுத்து யோபிஷேக சமாரம்பா ராகவசிய உபகல்பிதா அனேனைவாபிஷேகேனே பரதோமே அபிஷிச்சதாம் ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணிருக்கேனோ அதே ஏற்பாடு அதே முகூர்த்தம் அதே லக்னம் அதே திரவியங்களை கொண்டு பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும் யோ த்விதீயோ வரோ தேவ தத்ரப்ரீதே நமே த்வயா ததா தெய்வாசுரே யுத்தே சசிய காலோயமாக அன்னைக்கு தேவாசுர யுத்த காலத்துல கொடுத்த ரெண்டாவது வரத்தை கேட்கக்கூடிய காலமும் வந்துடுத்து நவ வருஷ ச பஞ்ச நீஹி தண்டகாரண்யமாசிரிதா சீராஜின ஜட்டாதாரி ராகமோ பவது தாபசா 9 5 14 வருஷங்கள் மரவுரி தரித்து ஜடை பூண்டு காட்டில் போய் வனவாசத்தை ராமன் மேற்கொள்ள வேண்டும் நான் ஒன்றும் புதுஷாக உங்கள்கிட்ட கேட்கல ஏற்கனவே கேட்ட வரத்தை தான் இப்போ மறுபடியும் கேட்டுக்கிறேன் தத்தமேவ வரம் ருணே யஷமே பரமக்காமஹா தத்தமேவ வரம் ருணே அத்யேவகி பஷ்யேயம் பிரயாந்தம் ராகவம் வனம் அத்யச்சைவகி பஷ்யேயம் பிரயாந்தம் ராகவம் வனம் இன்னிக்கே ராமன் காட்டுக்கு போது நான் பார்க்கணும் சராஜராஜோ பவசத்யசங்கரஹ குலஞ்ச சீலஞ்ச கிரக்ஷ ஜென்மச்சா
பரத்ர வாசேகி வதந்தியனுத்தமம், நீங்க சத்தியத்தையும் தர்மத்தையும் உங்கள் குலத்துடைய தர்மத்தையும் குலத்துடைய பெருமையும் காப்பாற்றணும். தர்மத்தையும் சத்தியத்தையும் ரட்சிக்கக்கூடியவனுக்கு பரலோகத்துல வசந்த ஸ்தானத்தை சொல்ற. சத்தியவச்சோ ஹிதம் வினா பரத்ரவாசேகி வதந்தியனுத்தமம், நன்னா தர்மம் தெரிஞ்ச பெரியவர்களெல்லாம் சத்தியத்தை ரட்சிக்கக்கூடியவர்களுக்கு உத்தமமான ஒரு புண்ணிய காலம் காத்துருக்கு, புண்ணிய லோகம் காத்துருக்குன்னு சொல்ற. அதனால நீங்க தர்மத்தையும் சத்தியத்தையும் ரட்சிக்கணும். இப்படி வரம் கேட்டால், வரம் கேட்ட உடனே கொஞ்ச நாள் ஒண்ணுமே புரியல ராஜாவுக்கு. இது கனவா நினவா இல்ல சித்தத்துடைய பிரமையா? வாஸ்தவமா கேக்கி இப்படி கேட்டிருக்காளா? இந்த மாதிரி கேட்கறதுக்கு என்ன பிரசக்தி? திடீர்னு ஏன் இப்படி கேட்கணும்? சுயமா கேட்கிறாளா? வேற யாராவது தூண்டி விட்டு கேட்கிறாளா? ததஸ்ருத்வா மகாராஜா கைஹிகேயாஹ தாருணம் வசஹ சிந்தாம் அபிசமாபேதே முகூர்த்தம் பிரததாபஹ. ஒரு முகூர்த்தம் அப்படியே துடிச்சு போயிட்டாராம். ரொம்ப பெரிய கவலையில ஆழ்ந்திருக்கார். சிந்தாம் ஆஹபேதே சமாபேதே அபிசமாபேதே சிந்தாம் அபிசமாபேதே முகூர்த்தம் பிரததாபஜா ததாபா பிரததாபா பிரததாபா முகூர்த்தம் பிரததாபா. இன்னுமே எதிவா ஸ்வப்னா சித்தமோகோபி மம அனுபூதோபசர்கோ வா. இது சித்தத்துடைய பிரமையா இல்லை ஸ்வப்னமா இல்லை என்னுடைய மனசுடைய கல்பனையா? அனுபூதோபசர்கோ வா, இது என்ன ஒன்றும் புரியலையே. நாகமெனும் கொடிஞாய் தன்னாவில் வந்தே சோக விடம் தொடர துணுக்கம் எய்த ஆகமடங்கதும் வெந்து அழிந்து அறாவின் வேகமடங்கிய வேழம் என்ன வீழ்ந்த. ஒரு யானையை போய் கருணாக ஒன்று கடிச்சுடுத்து, அந்த விஷம் ஏறின உடனே விஷம் போல ஏறதுன்னு சொல்லுவா பாருங்க, கிடுகிடுகிடுன்னு ஏறிடுத்து. ஏறின உடனே பிரம்மாண்டமான சரீரம் யானை. இந்த 60 வயசு தான் யானைகள் ஃபுல் மெச்சூரிட்டி இருக்குமா. குஞ்சராகா சஷ்டிகாயனாகாங்கிற ஆள் வாஜ்பிக்கு பின்னாடி ஒரு இடத்துல அந்த மாதிரி நல்லா கம்பீரமாக இருக்கக்கூடிய யானை பாம்பு கடித்து கருணாகம் கடித்து விஷம் உள்ள ஏறி உள்ள விஷம் வேலை செய்ய ஆரம்பித்த உடனே நிற்க முடியாமல் அப்படி தணறி கீழே விழற மாதிரி நாகத்தை போல கொடுமையாக இருக்கக்கூடிய கைகையுடைய வாக்கிலேந்து வந்த சொல்லே விஷமாட்டமா தசரதனுடைய மனசை போய் பாதிச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தடால்னு கீழே விழுந்துட்டாளாம். நாகமெனும் கொடிங்கள் தன்னாவில் வந்த சோகவிடம் தொடரே துணுக்கம் எய்த ஆகம் அடங்கதும் வெந்து அழிந்து அறாவின் வேகமடங்கிய வேழம் என்ன வீழ்ந்த உதர்ந்தது நாபி உயிர் ஓடல் உற்றது உள்ளம் புலர்ந்தது கண்கள் பொடித்த பொங்கு சோகோரிகி சலந்தனை மிக்கது தக்கது என் கொல் என்று அலன் தலை உற்ற நேகே அரும் புலர்கள் ஐந்தும். நாக்கு உடந்து போயிட்டான். கைகையை பார்த்து இப்படி ஏமா கேட்டேன்னு 2 வார்த்தை கேட்கலாம்னா வாயில வார்த்தை வர மாட்டேங்கிறது. உலர்ந்தது நாவு உள்ளம் புலர்ந்தது, அப்படியே நெஞ்சு வெடிக்கிற மாதிரி இருக்கு. உலர்ந்தது நாவுக்கு உயிர் ஓடல் உற்றது. ராமனை விட்டு பிரிஞ்சு ஒரு முகூர்த்த காலம் கூட என்னால் வாழ முடியாது. அப்பேற்பட்ட ராமன் மேல ஆணேன்னு சொன்னியே, அந்த ராமனை உன்னை விட்டு 14 வருஷம் பிரிக்கும்படியா சத்தியம் பண்ணி கொடுக்கும்படியா உன்னை மாட்டி விட்டு விட்டாளே கைகேயி, நீ இனிமே உயிரோடு இருக்க போறியா அப்படின்னு இந்த உயிர் பிராணனானது சரீரத்தை விட்டு வெளியில போறதுக்காக கிளம்பி இருக்கான். உயிரோடல் உற்றது
உள்ளம் புலர்ந்தது கண்கள் பொடித்த பொங்கு சோகோதிகி. கண்ணிலே தாரதாரியா கண்ணீர் பெருகிறது. கையால் தொடச்சி பார்க்கலாம், தொடச்சி பார்த்தா கையெல்லாம் அந்த இருட்டில் அர்த்தராத்திரி இருட்டில் எங்கேயோ ஓடியில் ஒரு தீபம் எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த தீபத்துடைய பிரகாசத்தில், லேசான பிரகாசத்தில் கையை பார்த்தா ஷேப்பாக இருக்கு, தொட்டு பார்த்தா ஒட்டிக்கிறது ரத்தம். கண்கள் பொடித்த பொங்கு சோரி, ரத்த கண்ணீர் பெருக்கிறது கண்ணானது. சலந்தது மிக்கது தக்கது என்கொள் என்கொள் என்று எது தகுந்தது, எதை செய்யலாம் எதை செய்யப்படாது அப்படிங்கிற தீர்மானம் வராமல் ஒரேடியாக துடிக்கிறது. அலந்தரை உற்றது அரும் புலன்கள் ஐந்தும். அஞ்சு இந்திரியங்களும் ஒடுங்கி பெறுத்தலாம். அதாவது கண் தான் எல்லா இந்திரியங்களுக்கும் உபலட்சணமாக சொல்லியிருக்காள். சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம். எல்லா இந்திரியங்களுக்குள்ள கண் ரொம்ப முக்கியம். அந்த கண்ணானது அப்படியே ரத்த கண்ணீர் பெருக்கிறது. கண் பார்க்க முடியலை, நாக்கு உணர்ந்து பெடுத்து பேச முடியலை, காது அடைச்சி பெடுத்து சப்தம் ஒன்று கேட்க மாட்டேங்கிறது. சரீரத்தை விட்டு உயிர் பிரியறதுக்கு அடையாளமாட்டமாக இருக்குது. கைகையை பார்த்து ரொம்ப நிதானப்படுத்திட்டு கேள்வி கேட்கலாமோ நினச்ச ஒரு க்ஷணம். 60,000 வருஷங்கள் சக்கரவர்த்தியாக இருந்து எத்தனையோ யுத்தங்களில் ஜெயிச்சு கம்பீரமாக வாழ்க்கை நடத்தின அந்த காம்பீரியம் அப்படியே மறுபடியும் தலை ஓங்கி நிற்கிற மாதிரி தோணுறது. கைகையை கூப்பிட்டு, கைகையை நீ என்ன வேணா பண்ணு, நான் ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணியே தீர்வேன், ஒரு நாள் ஆனத்தை பாரு அப்படின்னு சொல்லிவிடலாமோ நினைச்சாரா? சொல்லிவிடலாம். கைகையை தவிர மந்திரையை தவிர, மந்திரியுடைய சூழ்ச்சின்னு தசரதுக்கு இந்த சமயத்தில் தெரியாது. ஆனால் மந்திரையை தவிர கைகையை தவிர வேற யாருமே ராமனுக்கு பட்டாபிஷேகம் வாண்டான்னு நினைக்கிறவா ஒரு ஜீவன் கிடையாது அயோத்தியில. எல்லாரும் என் பக்கத்தில் தான் இருப்பா. ஆனால் தர்மம்னு ஒன்று இருக்கே, சத்தியம்னு ஒன்று இருக்கே, தர்மராஜானு ஒருத்தர் இருக்காரே, ஒரு நாளைக்கு அவருக்கு முன்னாடி போய் நிற்கணுமே. தசரதா உன் புள்ள வேற சத்தியம் பண்ணியே, சத்தியத்தை மீறி பட்டாபிஷேகம் பண்ணி வச்சியே அப்படின்னு கேட்டா பதில் இல்லையே சொல்றதுக்கு. ஒரு நாகம் ஷீரிண்டு விஷத்தை கக்கணும் நினைக்கிறது. ஒரு மந்திரவாதி என்ன பண்ணார், மந்திரத்தால ஒரு மண்டலம் ஒரு சர்க்கிளை அமைச்சு விட்டார். இதை தாண்டி போகப்படாதுன்னு மந்திரத்தால கட்டி போட்டுட்டார். மந்திரத்தால கட்டி போட்ட பாம்பானது சீரனும் நினைச்சும் சீர முடியாமல் மந்திரத்தால கட்டுப்பட்டிருக்கக்கூடிய பாம்பை போல கைகையை எதிர்த்து சொல்லிவிடலாமோ? நமக்கு உரிமை இருக்க அவளை கட்டுப்படணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் புருஷன், வயசுல பெரியவன், ஸ்தானத்தால வசந்தவன், ராஜா, சக்கரவர்த்தி, இத்தனை ஜனங்களுடைய ஒரு ஒத்துழைப்பு எனக்கு இருக்கு, செஞ்சுடலாமோ நினைச்ச செய்ய முடியலையே. சத்தியம்ங்கிற ஒரு ஒரு கட்டு என்னை கட்டி வச்சிருக்கே, தெரியலையே என்ன பண்றது தெரியலையே. மண்டலே பன்னகோருத்தா மந்திரீரிவ மகாவிஷா அஹோ தி இதி சாமருஷா வாச முக்வானராதிபா. தன்னையே திக்காரம் பண்ணிடலாம், ஃபியபாந்தி. இந்த மாதிரி ஒரு நிலைக்கு அஸ்வமேதம் பண்ணி, புத்திரகாமேஷ்டி பண்ணி, ராஜாக்களை எல்லாம் ஜெயிச்சு தேவர்களுக்கு ஜெயத்தை தேடி கொடுத்து இந்த தசரதர் ஒரு பெண்ணுக்கு முன்னாடி பதில் சொல்ல முடியாமல் கூறி குறுகி எட்சான் உடம்ப ஒரு ஷானா குறுக்கி நிற்கும்படியா ஒரு நிலை வந்துட்டு இப்படி ஒரு நிலை எனக்கு வரணுமா? இதுக்கு முன்னாடியே உயிர் பிரிஞ்சிருக்கப்படாதா? அஹோ திகிதி சாமருஷா வாசமுக்வா நராதிபா. மொல்ல தன்னை நிதானப்படுத்தின்னு கேட்கலாமோன்னு வார்த்தை வாயில வரும்போது கைகையை பார்த்து கேட்கிற, கைகையி என்ன என்ன விஷயம் கேட்டுட்டேன் நீ? இது என்ன நிஜமாகவே கேட்டுகா, விளையாட்டுக்காக கேட்டுகா, விளையாட்டுக்கு என்னதான் கேட்கறதுன்னு விவஸ்த வேண்டாமா? இது என்ன நினைவா கனவா ஒன்றும் புரியலையே. ராமன் உனக்கு என்ன அபசாரம் பண்ணிவிட்டான்? கிங் கிருதம் தவராமேன பாபே பாபம் மயாபிவா. ராமன் தான் உனக்கு என்ன அபகாரம் பண்ணான், நான் தான் உனக்கு என்ன அபகாரம் பண்ணேன். சதாதே ஜனனி துல்யாம் விருத்திம் வகதி ராகவகா. உன்னை எப்போதும் பெத்த தாயாருக்கு மேல ஒருபடி அதிகமாக வச்சிருந்தானே, அப்படி இருக்கக்கூடிய ராமன் காட்டுக்கு போடணும்னு நீ கேட்டுகே. இது என்ன இது? இக்ஷ்வாகுனாம் குலே தேவி சம்பிராப்த சுமகானயம் அனயோ நயசம்பே எத்திர தேவி கிருதாமதி. இந்த குலத்துல இக்ஷ்வா வம்சத்துல இது மட்டும் வராத ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்கு. உனக்கு இப்படி விபரீதமான ஒரு எண்ணம் வந்துருத்து. பராபவதி மே பிரீதி திருஷ்டுவா தனயமக்ரஜம் அபஷ்யதஸ்துமே ராமம். ராமனை பார்க்கிற போது எனக்கு எப்பேற்பட்ட ஒரு சந்துஷ்டி ஏற்படுது உனக்கு தெரியுமா?
ராமனை பார்க்காம இருந்துட்டா அபஷ்யதஸ்து மேதாமம் நஷ்டா பவதி சேதனா, அப்படியே உயிரெல்லாம் ஒடுங்கி போகிற மாதிரி இருக்கு, மயங்கி விழுற மாதிரி இருக்கு அவனை பார்க்காம இருந்தா. திஷ்டே லோகோ வினா சூரியம் சசியம் வா சதிதம் வினா நதுராமம் வினா தேகே திஷ்டேத்து மம ஜீவிதம். சூரியன் உதிக்காமல் ஒரு நாள் உலகம் வாழலாம், மழை பெய்யாமல் பயிர்களெல்லாம் உற்பத்தி ஆனாலும் ஆயிடலாம், ஆனா ராமனை பார்க்காமல் ராமன் இல்லாமல் ஒரு க்ஷணகாலம் கூட என்னுடைய சரீரத்துல உயிர் தக்கி நிற்காதே. கௌசல்யாம் வா சுமித்ராம் வா தஜேயம் அபிபாஸ்ரியம் ஜீவிதம் வா ஆத்மனோ ராமம் நத்வேவ பிதிருவத்சலம். கௌசல்யை விடணும் சொல்றியா விட்டுடுறேன், சுமித்ரை விடணும் சொல்றியா விட்டுடுறேன், இந்த ராஜ்யத்தையும் போகத்தையும் பணத்தையும் பதவியையும் விடணும்னு சொல்றியா விட்டுடுறேன், உயிரையே விடணும்னு சொன்னாலும் விட்டுடுவேன். ஆனா இந்த ராமன் பிதிருவத்சலன், பிதிருவத்சலன்னா அவனை தானே சொல்லுவான், அப்பாட்டி இவ்வளவு கரிசனை காட்டின ஒரு புள்ள உலகத்துல உண்டா, அப்பேற்பட்ட பிதிருவத்சலனா இருக்கக்கூடிய ராமனை மாத்திரம் விடணும்னு சொல்லாதே, என்னால தாங்க முடியாதே, நான் ராமன் வேதி இல்லை பரதன் வேதி இல்லை, நீ பலமுறை உன்பாக்காதையே சொல்றியே. நனுதேனகவஸ்துல்யா பரதேன மகாத்மனா பௌஷோகி சுமாதேத்வம் கதாக கதகசே மம தஸ்ய தர்மாத்மனோ தேவி வனேவாசம் யசஸ்வினா கதம் ரோச்சகசே பீரு நபவர்ஷாணி பஞ்சசா. ராமன் வேறு இல்லை பரதன் வேறு இல்லைன்னு பலமுறை சொல்லிருக்கியே, அப்பேற்பட்ட யசஸ்வியான ராமன், தர்மாத்மாவான ராமன், சத்யசந்தனான ராமன், யாருக்கும் மனசால கூட சொப்னத்துல கூட தீங்கு நினைக்காத ராமன், அப்பேற்பட்ட ராமன் காட்டுல போய் 14 வருஷம் வனவாசத்தை மேற்கொள்ளும்னு கேட்கறதுக்கு உன் நாக்குல என்னமாமா ஒரு திராடி வந்தது, உன் நாக்குக்கு எப்படி தைரியம் வந்தது இப்படி கேட்கறதுக்கு, அந்த ராமன் எப்பேற்பட்டவன் தெரியுமா, நான் சொல்றேன் நீ மறந்து போயிட்டேனா, நான் சொல்றேன், சத்யேன லோகாஞ்சயதி சத்தியத்தாலத்தனுடைய சத்தியால உலகத்தை முழுக்க ஜெயிக்கக்கூடியவன், விரோதிகளுக்கெல்லாம் தன் கோதண்டத்துடைய பராக்கிரமத்தால ஜெயிக்கக்கூடியவன், ஆச்சாரிய ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் தன்னுடைய சுசூஷையான கைங்கரியத்தால வசப்படுத்தக்கூடியவன், தீரர்களா இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிறைய தானத்தை கொடுத்து வசப்படுத்தக்கூடியவன், அவன்கிட்ட எல்லா விதமான சத்குணங்களும் இருக்கே. சத்தியம் தர்மஹா க்ஷமா, சத்தியம் தானம் மித்ரதா சௌச்சமார்ஜவம், எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் நட்பு, சௌச்சம்னு உள்ளேயும் வெளியிலையும் சுத்தமா இருக்கக்கூடியது, ஆர்ஜவம் என்று நேர்மை, அதே மாதிரி வித்யாச குரு சுஷ்ரூஷா த்ருவாணி ஏதானி ராகவே, சகல விதமான வித்யா சாஸ்திர வித்யா வியாபகாரிகமான லோகத்துக்கு தேவையா இருக்கக்கூடிய வித்யா, ஆச்சாரியர்களுக்கு செய்யக்கூடிய சுஷ்ரூஷா, எல்லா குணங்களும் சேர்ந்து மூர்த்தீகரிச்சு என் ராமன்ட்ட வந்திருக்கே. க்ஷமாதானம் க்ஷமா சத்தியம் தர்மா மித்ரதா சௌச்சமார்ஜவம் வித்யாச குரு சுஷ்ரூஷா த்ருவாணி ஏதானி ராகவே சத்தியம் தர்மம் தபஸ் தியாகம், இவ்வளவு இருக்கே ராமன் இருக்கே, சத்தியம் தர்மா தபஸ் தியாக மித்ரதா சௌச்சமார்ஜவம் வித்யாச குரு சுஷ்ரூஷா த்ருவாணி ஏதானி ராகவே தஸ்மின் ஆஹார்ஜவ சம்பன்னே தேவி தேவோபமேகதம் பாபமாசம்சசே ராமே மகர்ஷி சமதே ஜசீஹி. நேர்மைக்கே பேர் போன ராமன், ரிஷிகளுக்கு துல்லியமான ஒரு தேஜஸோடு இருக்கக்கூடிய ராமன்ட்ட என்ன பாபத்தை நீ கண்டுட்டே, யாருக்கும் மனசு வருத்தப்படும்படியா ஒரு வார்த்தை ஒரு செயல் ஒரு சிந்தனை கூட ராமன்ட்ட நான் பார்த்தது கிடையாது, அப்பிரியமான வாக்கியம் ராமன் பேசி எனக்கு தெரியாது, அப்படி இருக்கக்கூடிய ராமனை பார்த்து அப்பிரியமான வார்த்தையை நீ காட்டுக்கு போங்கிற வார்த்தையை நான் என்னமா சொல்லுவேன், நஸ்மராமி அப்ரியம் வாக்கியம் லோகஸ்ய பிரியவாதினா சகதம் த்வத்கிருதே ராமம் வக்ஷ்யாமி பிரியம் அப்ரியம் க்ஷமாயஸ்மின் தபஸ்த்யாகா சத்யம் தர்ம கிருதஜ்ஞதா அவிஹிம்சா ச பூதானாம் தமிருதே காகதிர்மமா
எந்த பிரபுவிடத்தில் க்ஷமை இருக்குமோ, தபஸ் இருக்குமோ, தியாகம் இருக்குமோ, சத்தியம் இருக்குமோ, தர்மம் இருக்குமோ, செயல் என்று மறவாமல் இருக்குமோ, எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் கருணை இருக்குமோ, அப்பேற்பட்ட ராமன் தவிர எனக்கு வேற யாரு கதி இருக்கா? சமுதேகா கதிர்மமா? இது ஒரு அப்பா பிள்ளைய விட்டு பிரிய போறோமே நினைச்சுட்டு புலம்பக்கூடிய புலம்பலா மாத்திரம் இல்லை, ஒரு ஜீவன் பரமாத்மாவை நினைச்சு கதறக்கூடிய ஒரு புலம்பலா இருக்கு. இட் இஸ் த பிளெயின்டிவ் கிரை ஆஃப் தி டெசலேட் சோல் சீக்கிங் தி சக்கர் ஆஃப் தி லார்ட். தமிழ்தே காமிருத் காகதிர்மமா, தமிழ்தே காகதிர்மமா, அவனை தவிர எனக்கு வேற யாரு கதி இருக்கா? இந்த தமிழ்தே காகதிர்மமாங்கிற கால் ஸ்லோகத்துடைய சாரத்தை ஒரு கீர்த்தனையுடைய பல்லவியா தியாகராஜ சுவாமிகள் அனுபவிக்கிறேன். மோகனத்துல எவருமாக்கு எனக்கு ஒன்னத்தை தவிர வேறு யாரு கத்தி இருக்கா? தியாகராஜ சுவாமிகளுக்கும் தசரதருக்கும் மாத்திரம் இல்லை, நம்ம எல்லாருக்கும் இதுதான் உண்மை. பகவான் விட்டா வேற கதி கிடையாது. மனுஷன் கதி மனுஷனால உபகாரம் நினைச்சிட்டு இருக்கோம், ஒரு அளவுக்கு தான் உபகாரம் பண்ண முடியும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே போயிட்டா நான் என்ன பண்ண முடியும் சார்னு கையை விரிச்சிடுவா. பகவான் ஒருத்தன் கண்ணை திறந்து பார்த்துட்டார்னா வேற ஒருத்தர் கண்ணை திறந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பகவான் கண்ணை திறந்து பார்க்கலேன்னா வேற எத்தனை பேர் உபகாரம் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. இதுதான் சுவாமி தேசிகன் காமாசி காஷ்டகத்துல போய் நரசிம்மமூர்த்தியை பார்த்து சொன்னால், நீ என்னை ரட்சிக்கிறேன்னு சங்கல்பம் பண்ணிவிட்டா வேற ஒருத்தர் ரட்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ என்னை ரட்சிக்க மாட்டேன்னு கைவிட்டு விட்டா வேற யாரு ரட்சிச்சும் பிரயோஜனம் இல்லை. தொயிரக்ஷதிரக்ஷகைஹி துருவனுக்கு 5 வயசு குழந்தைக்கு சிறிய தாயாருடைய வார்த்தையை கேட்டு நொந்து வந்திருக்கக்கூடிய குழந்தைக்கு தாயார் சுனீதி சமாதானம் சொல்ற போது இதெல்லாம் சொன்னாள். 10 ஸ்லோகங்கள்ல கடைசியில 10வது ஸ்லோகத்தை சொன்ன அந்த பிரபுவுடைய கடாட்சம் ஒரு க்ஷணகாலம் உண்மையில பட்டா போறும், உன் துக்கத்தெல்லாம் வேரோட கிள்ளி அறிஞ்சிடும். அந்த பிரபுவிடத்துல ஒரு க்ஷணகாலம் ஏகாந்தமா ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா, ஒரு புஷ்பத்தை அவனுடைய சனத்தை அர்ப்பணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்காள் மகாலட்சுமி. எந்த மகாலட்சுமியுடைய கடாட்சம் கிடைக்கணும்னு உலகம் முழுக்க ஏங்கிட்டு இருக்கோ அந்த மகாலட்சுமி தேடக்கூடிய தெய்வம் நாராயணன். அவருடைய கடாட்சம் உன் மேல பட்டுதுன்னா போறோம், இதை தவிர வேற ஒரு உபாயம் உன் துக்கத்தை வேறோட போக்கி வைக்கிறதுக்கு இந்த அபதையான ஸ்திரீ தாயாருக்கு கையாலாகாத தாயாருக்கு வேற ஒரு உபாயம் சொல்ல தெரியல. நான் தத்ம பலாசலோச்சனாது துக்கச்சிதம் தே மிருகயாமி கஞ்சனாக யோகோ மிருகதே ஹஸ்த கிரகீத பத்மயா ஸ்ரீயா இதரீஹி அங்க விமிருக்யமானயா. அந்த பிரபுவை தவிர எனக்கு வேற யாரு கதி இருக்கா? க்ஷமாகஸ்மின் தபஸ்தியாகா சத்யம் தர்ம கிருதஜ்யதா அவிஹிம்சா ச பூதானா தம்ருதே காகதிர் மம மம விருத்தஸ்ய கைகே ஹீஹி கதாந்தஸ்ய தபஸ்வினஹ தீஹினம் லாலப்பியமானஸ்யே காருண்யம் கர்த்துமர்கசி. நீ வரம் கேட்டது வாஸ்தவமா இருக்கலாம். நான் உனக்கு வரம் ஏற்கனவே தேவாசுர யுத்த காலத்தை கொடுத்ததும் சத்தியம், இப்ப ராமன் மேல பிரதிஜை பண்ணி சொன்னதும் சத்தியம், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இந்த விருத்தனா இருக்கக்கூடிய தசரதன் இத்தனை நாளா கூட குற்றம் நடத்தினாரே ஒரு புருஷன், வயசுல பெரியவரா இருக்காரே, வயசான முதிர்ந்தவரா இருக்காரே, இவருக்கு நாம் கொஞ்சம் கருணை காட்டணும்னு காட்டப்படாதா? ஐ டு நாட் சீக் ஜஸ்டிஸ் ஃப்ரம் யூ, ஐ சீக் கம்பஷன். ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி தி குவாலிட்டி ஆஃப் மெர்சி இஸ் நாட் ஸ்ட்ரெயின், இட் ட்ராப்அட் ஃப்ரம் தி ஹெவன் அப்பான் தி எர்த் பிலோ, இட்ஸ் ட்வைஸ் ப்ளஸ்ட் அப்படின்னு நான் சொன்னாரே. அந்த மாதிரி உங்ககிட்ட நான் ஜஸ்டிஸ் கேட்கறேன், நீதி கேட்கறேன், நீதி உன் பக்கத்து இருக்கு. நீ வரம் கேட்டது வாஸ்தவம், நான் உனக்கு வரம் கொடுத்தது வாஸ்தவம், அந்த வரத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது வாஸ்தவம், இது எல்லாத்தையும் எதையுமே நான் மறுக்கல. ஆனா இந்த கழவன் மேல கொஞ்சம் கருணை காட்டப்படாதா? அஞ்சலிம் குருமி கை கேயி பாது என்ன ஒரு ஸ்லோகம், என்ன மாதிரி ஒரு நிலை! சக்கரவர்த்தியா இருந்தவருக்கு உலகம் முழுக்க அவரை பார்த்தா எழுந்து நிற்குமே,
பகவானையே குழந்தையா அழிஞ்ச சக்கரவர்த்திக்கு இப்படி ஒரு அவலமான ஒரு நிலை தைரியமான நிலை வந்து விடுத்துனா, பகவானுடைய நாமாவை கூட சொல்லாமல் தத்தளிச்சிருக்கக்கூடிய நமக்கு எந்த நிலை வந்தா ஆச்சரியப்படுத்துகிறதுக்கு சொல்லுங்கோ. அம்மா ரெண்டு கையும் கூப்பி உனக்கு நமஸ்காரம் பண்றேதம்மா, அஞ்சலிங் குருமி கை கை போறாதா, உன் பாதத்தை நான் என் கையால தொட்டு கண்ணில் ஒத்திக்கிறேம்மா, நான் வயசுல ஸ்தானத்துல எல்லாத்தையும் பெரியவன், நான் போய் உனக்கு நமஸ்காரம் பண்ணா உனக்கு ஆகாது, இருந்தாலும் பரவாயில்லை, சாஸ்திர விதிகளை எல்லாத்தையும் மீறி என் ராமனுக்காக உன் கால் தொட்டு நான் கண்ணில் ஒத்திக்கிறேன், அஞ்சலிம் குரு மிகை கேஹி பாதூச்சா பிஸ்பிருஷாமி தேகே அபிதே சரணூர்த்னா ஸ்பிருஷாமி ஏஷ பிரசீதமே, நான் என்னுடைய சிரஸ உன்னுடைய பாதத்துல வச்சு உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேம்மா, எனக்கு நீ ஒன்று அனுகிரகம் பண்ணி, இந்த உலகத்துல என்னெல்லாம் வஸ்துக்கள்லாம் இருக்கோ அவ்வளவையும் பரணம் எடுத்துக்கிட்டோம், எனக்கு ஒன்றும் பிருத்திவியாம் சதுரந்தாயாம் எக்கிஞ்சித் அதிகம் யதே தத் சர்வம், இது எல்லாத்தையும் மறந்து எடுத்துக்கிட்டோம், ஆனால் பாபம் மாத்திரம் எங்கிட்ட வந்து சேரப்படாது, அதர்மம் மாத்திரம் எங்கிட்ட வந்து சேரப்படாது, தத் சர்வம் தவதாஸ்யாமி மாசத்வாம் மன்யுராபிஷேது பிருத்திவியாம் சதுரந்தாயாம் எக்கிஞ்சித் அதிகம் யதேகே தத் சர்வம் தவதாஸ்யாமி மாசத்வாம் மன்யுராபிஷேது, கோபம் மாத்திரம் உன்னை வந்து ஆக்கிரமணம் பண்ணப்படாதம்மா, சரணம் பவ ராமஸ்ய மாஹாதர்மோ மாமிக ஸ்பிருஷேது அஞ்சலிம் குருமி கைகேயி பாதூச்சாபி ஸ்பிருஷாமி தே, சரணம் பவ ராமஸ்ய மாஹாதர்மோ மாமிக ஸ்பிருஷேது, ரெண்டு கையும் கூப்பி உங்கள்கிட்ட அஞ்சலி பண்றேன், உன் பாதத்தை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிறேன், நமஸ்காரம் பண்றேனம்மா, ராமனுக்கு நீ புகலிடம் கொடுக்கணும், சரணாகதி கொடுக்கணும், எந்த பிரபு உலகத்துக்கு முழுக்க சரணாகதி கொடுக்கறதுக்காக சரணாகத வத்சலனாக அவதாரம் பண்ணாலோ அந்த பிரபுவுக்கு புகலிடம் கொடுக்கணும்னு கைகேயிடத்துல போய் தசரதர் கெஞ்சற, எனக்கு தர்மத்தை விட்டு விலகும்படியான ஒரு தர்மசங்கிட்ட எனக்கு வரப்படாது, மா அதர்மகா மா மிகஸ்பிருஷேது, அந்த சமயத்துல இவ்வளவு வருத்தம் இவ்வளவு துக்கத்துக்கு நடுவில் ஒரே ஒரு கவலைதான் இந்த விருத்தராக இருக்கக்கூடிய தசரதருக்கு, அதர்மம் வந்து தன் இடத்துல சேரப்படாது, இத்தனை நாள் தார்மீகமாக வாழ்ந்தாச்சு, இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்க போகிறோமோ தெரியாது, போகிற சமயத்தில் அதர்மத்துடைய ஒரு கலங்கத்தோடு போகப்படாது இந்த ஜீவன், மா அதர்மகா மா மிகஸ்பிருஷேது, நீயா விட்டு கொடுத்துட்டேனா எனக்கு அதர்மம் வராது, நானா அந்த வார்த்தையை மீறி ராமனுக்கு பட்ட விஷயம் பண்ணால் சொன்ன வார்த்தையை மீறினா அதர்மம் எனக்கு வந்து சேர்ந்துடும், சரி ராமன் காட்டுக்கு அனுப்பலாம்னா அதுக்கு மனசு இடம் கொடுக்கிறேன், நான் என்ன பண்ணுவேன், சரணம் பவ ராமஸ்ய மாஹாதர்மோ மாமிக ஸ்பிருஷேது, எந்த பிரபுவுடைய சரணத்துல விழுந்து எனக்கு சரணாகதி கொடுக்கணும், என்னை ரட்சிக்கணும், என்னை கைவிட்டுவிடப்படாதுன்னு மகான்கள் எல்லாம் எந்த பிரபு ஆராதிப்பாடோ, இவன் அப்பிரமேயனோ ஆபத் பாந்தவனோ ஆசிரித வத்சலனோ தீன பந்துவோ பக்த பக்ஷபாதியோ சுப்பிரகாசனோ வைகுண்டநாதனோ சனகாதி ஸ்துத்தியனோ வேதாந்த வேத்யனோ சர்வலோக சரண்யனோ புண்ணியஸ்லோகனோ புர பரந்தாமனோ சர்வேஸ்வரனோ அப்பேற்பட்ட பிரபுவுக்கு நீ சரணாகதி கொடுக்கணும்மா, சரணம் பவ ராமஸ்ய மாஹாதர்மோ மாமிக ஸ்பிருஷேது, உனக்கு ராஜ்யம் வேணுமா எடுத்துக்கோ, பரதன் ஆட்சி புரிவிட்டான், எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் கிடையாது, அவனும் என் புண்ணதானே, ராமன் காட்டுக்கு போகணுங்கிற ஒரே ஒரு விஷயத்தையாவது நீ மறந்து கொஞ்சம் விட்டு கொடுக்கப்படாதா, என் கண் வேணுமா கண் எடுத்துக்கோ, என் உயிர் வேணுமா, ஏற்கனவே இந்த உயிர் உனக்காக தானே வாழ்ந்துட்டு இருக்கு, நீ ரெண்டாவது ஒரு விஷயத்தை மாத்திரம், ராமன் காட்டுக்கு போகணும்னு ரெண்டாவது ஒரு வரம் காட்டியே அதை மாத்திரம் கொஞ்சம் விட்டு கொடுமா, கண்ணே வேண்டும் எனினும் ஏ அக்கடவேன் என் உன்னேராவி வேண்டினும் இன்றே உனதென்றோ, பெண்ணே வன்மை கேகையன்மானே பெருமகே மண்ணே கொள்ளி மற்றையதொன்றும் மற என்ற மண்ணே கொள்ளி, பூமியை நீ எடுத்துக்கோ வரதன் மூலமா, ஆனா ரெண்டாவது வரம் மாத்திரம் ராமன் காட்டுக்கு போகணுங்கிற விஷயத்த மாத்திரம் கொஞ்சம் மறந்து விட்டு கொடுக்க கூடாதா, மற்றையதொன்றும் மர என்ற, இந்த மாதிரி ராஜா ஏதாவது ஒரு ஆக்ஷேபம் பண்ணுவர்னு ஏற்கனவே எதிர்பார்த்துருக்கா போல் இருக்கு கைகேயி, என்னது சம்பூராமாயணத்தில் சொன்ன தசரதர் கதறும் போது சொன்னாராம்,
रामस्त्यक्षति कौतुकम् शिरदृतम् राज्याभिषेके स्वयं लोकस्त्यक्षति कौतुकम् चिरदृतम् तस्याभिषेके कथम् धर्मापाय भयात्। ராமன் வேணா அந்த வசிஷ்டர் கட்டி இருக்கக்கூடிய காப்பை போனா போகுதுன்னு விட்டாலும் விட்டுடுவார். ஆனால் ஜனங்கள் எல்லாம் ராமனை பட்டாபிஷேகம் பண்ணி பார்க்கணும்னு ஒரு ஆசை வச்சிருந்துருக்காளே, அந்த ஆசையை என்னமா விடுவா? தர்மாபாய பயேனவத்சவிரகம் சக்ஷாமி வக்ஷாமி வக்ஷாமி கிம் யாவத் கல்பம் அகீர்த்திரார்த்தி ஜனனிஹி ஜாயேத ஜாயேதவ. நான் தர்மத்துக்கு பயந்து என் குழந்தையை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய பிரிவை பொறுத்துண்டாலும் பொருந்துள்ளா பொறுத்துள்ளா, ஆனால் ஜனங்களுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? வக்ஷாமிக்கும் இந்த உலகம் இருக்கிற மட்டும் கல்பங்காலம் உன்னுடைய பேருக்கு ஒரு பெரிய ஒரு இழுக்கு வந்துருமே, அதை நினைச்சு பார்த்தியா? யாவத் கல்பம் அகீர்த்திதார்த்தி ஜனனி ஜாயே தஜாயே தம வாசஸ்பச்சம் பவது கிஞ்சன தாரவீனம். இந்த ராமனுக்கு மர உரிய வஸ்திரமா அமையட்டும், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. சாயாத்ருமாச்ச பவனானி பவந்து துன்யாக. நிழல் கொடுக்கக்கூடிய மரங்களே இவனுக்கு கிரகமா இருக்கும்போது மரத்தடியில் போய் படுத்துக்க போறான், அது கூட எனக்கு கவலை இல்லை. ஆனா கைகேயி தஸ்ய சயனானி கதம் பவேயுகு த்வச்சேதசோபி கடினானி சிலாதலானி. ராத்திரி பகலெல்லாம் உழைச்சி ராத்திரி கொஞ்சம் விசிராந்தி பண்ணிக்கணும்னு நினைக்கிற போது நல்ல மிருதுவான பஞ்சனையில தலாணி வச்சிருந்து படுத்து பழக்கப்பட்டிருக்கக்கூடிய ராமனுக்கு காட்டில் இருக்கக்கூடிய கல்லெல்லாம் உன் மனசை விட இன்னும் கடினமாக இருக்கக்கூடிய கல் என்னமோ அவனுக்கு தலக்கோஷமாக இருக்க முடியும். கைகேயி தஸ்ய சயனானி கதம் பவேயுகு த்வச்சேதசோபி கடினானி சிலாதலானிஹி. இப்படிக்கெல்லாம் புலம்புற கைகை ஒன்றும் மனசு ஒன்றும் மாறலை. என்ன நான் என்ன பிரமாதமாக என்ன கேட்டுவிட்டேன்? எத்தனோ ராஜாக்கள் என்னெல்லாமோ தியாகம் பண்ணிருக்க. சைவ்யஸ்யேன கபோதீயே ஸ்வமாம்சம் பக்ஷிணே ததௌஹு அலர்க்கஹ சக்ஷுஷீ தத்வா ஜகாம கதிமுத்தமாம். சிபி சக்கரவர்த்தி இடத்துல ஒரு புறா ஒரு நினைக்கிறது இருக்கு, பாரதத்தில் இருக்கக்கூடிய கதை. இதை ரெஃபர் பண்ணுறாள் கைகேயி. ரொம்ப பேருக்கு கேட்கக்கூடிய ஸ்ரோதாக்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், பாரதம் துவாபர யுகத்தில் நடந்த கதையாச்சே, திரேதாயுகத்தில் போய் என்னமா கைகேயி இதை ரெஃபர் பண்ணுறானா? சிபியுடைய கதை இதுக்கெல்லாம் முன்னாடி நடந்தது. சிபி கதையை துவாபர யுகத்தில் பாரதத்தை சொல்லியிருக்கார், அவ்வளவுதான். சிபியுடைய காலம் ராமனுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய காலம், அதனால தான் கைகையை ரெஃபர் பண்ணுற. ஒரு புறா வந்து ஒரு ஒரு கழுது என்னை துரத்தின்னு வருது, எனக்கு அடைக்கலம் கொடுக்கணும்னு வந்தது. யாராவது அடைக்கலம்னு கேட்டால் யோஜனை இல்லாமல் அடைக்கலம் கொடுத்தே பழக்கப்பட்ட க்ஷத்திரிய வம்சம் கொடுத்தேன்னு விட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே அந்த கழுது வந்து எனக்கு ஆகாரம் இந்த புறா, இந்த புறாவை என்னை கொடுத்துடணும்னு கேட்டார். உனக்கு பசி தானே, இப்படி கேட்க முடியா செய்யறது? உனக்கு என்ன மாம்சம் வேணுமோ தரேன், ஆனால் இந்த புறாவை மாத்திரம் கேட்காத. நான் புறாவுக்கு அடைக்கலம் கொடுத்துட்டேன்னா சிபி சக்கரவர்த்தி, எந்த மாம்சமாக இருந்தாலும் நான் கேட்ட மாம்சத்தை கொடுப்பேன் கொடுப்பேன். உன்னுடைய சரீரத்திலேருந்து எடைக்கு எடை மாம்சத்தை நீ அறுத்து வைக்கணும். ஒரு திராசுரை ஒரு திராசுரிய ஒரு தட்டில் இந்த புறாவை வச்சு இன்னொரு தட்டில் உன்னுடைய சரீரத்திலேருந்து மாம்சத்தை வைக்கணும். கொடுக்குறேன்னு விட்ட சொல்லுவாடா, யாராவது சொல்லுவாடா, ராஜாவாக இருக்கக்கூடும் புறாவுக்காக தன்னுடைய சரீரத்திலேருந்து எடைக்கேட மாம்சத்தை அறுத்து வைக்கணும் நினைக்க முடியுமா? சிபி ரொம்ப உதார சித்தம் கொண்டவர், சரி விட்டார். ஒரு ரெண்டு கண்டிஷன் சொல்லித்து அந்த கழுது, நீ மாம்சத்தை அறுத்து வைக்கிற போது ஒரு பொட்டு கண்ணீர் கூட பிரிக்கப்படாது. உன்னுடைய பத்னியோ குழந்தைகளோ பந்துக்களோ யாரும் ஆட்சேபிக்கப்படாது. சரிண்ணா, உடனே திராசை கொண்டு வர சொன்னாள். திராசுடைய ஒரு பக்கத்தில் இந்த புறாவை உட்காத்தி வச்சு இன்னொரு தட்டில் தன்னுடைய இடுப்பில் இருக்கக்கூடிய வாழை உருவி, ராஜாவுடைய தொடையிலேருந்து மாம்சத்தை அறுக்கணும்னா யார் வருவா? முன்னுக்கு வருவா? தானே எடுத்து அப்படி ஒரு தொடையிலேருந்து
வலதுத்தோடையிலேருந்து மாம்சத்தை போய் தக்காளி பழத்தை நெருக்கிற மாதிரி நறுக்கி கொண்டு வச்சார். மேல மேல வச்சுட்டே இருக்கார். இந்த புறா இருக்கக்கூடிய தட்டு தான் கனம் ஜாஸ்தியா கீழே இருக்கு, இது மேலேயே இருக்கு. இந்த தட்டு தானே போய் ஏற உட்கார போறார். அதுக்குள்ள வலது பக்கத்திலேருந்து மாம்சத்தை அறுத்து வச்சிருக்கார். இடது கண்ணிலேருந்து ஒரு பொட்டு கண்ணீர் பெருகித்தான். உடனே இந்த கழுகு சுஞ்சித்து நிறுத்தி இந்த தானே எனக்கு வாண்டாம், கண்ணீர் தெடுக்காமல் நீ கொடுக்கணும்னு நான் ஒரு நிபந்தனை போட்டுதான் ஒத்துனேன் இதுக்கு. உடனே இவர் சொன்னார், நீ சொன்ன கண்ணீர் நான் பெருக்கல, வருத்தத்தால் பெருக்கக்கூடிய கண்ணீர் நீ சொன்ன. சாதாரணமாக வருத்தத்தால் பெருக்கக்கூடிய கண்ணீராக இருந்தாலும் ஆனந்த கண்ணீராக இருந்தாலும் ரெண்டு கண்ணும் சேர்ந்து தான் கண்ணீர் பெருக்கும், இடது கண் மாத்திரம் கண்ணீர் பெருக்கிறது நன்னா கவனிச்சு பாரு. ஏன் பெருக்கிறதுனா, இந்த மாதிரி ஒரு வாயில்லாத ஜீவனுக்கு வாஸ்தவத்தில் பேசிருக்காய்வா ரெண்டு பேரும், பொதுவாக அந்த புறா கழுகு எல்லாரும் வாயில்லா ஜீவன் தானே. வாயில்லா ஜீவனாக இருக்கக்கூடிய ஒரு புறாவை ரட்சிக்கிறதுக்காக ஒரு உயர்ந்த ஒரு தியாகத்தை பண்ணக்கூடிய வாய்ப்பு வலது பாகத்துக்கு மாத்திரம் கிடைச்சிருக்கே. வலது தொடையிலேருந்தே ராஜா மேலே மேலே மாம்சத்தை கருப்பாக அறுத்தறுத்து எடுத்து வைக்கிறாரே தட்டில், இடது பாகமாக இருக்க நமக்கு இந்த தியாகத்தில் பங்கு கிடைக்கிறேன்னு இடது கண் மாத்திரம் கண்ணீர் பெருக்கிறது பார்த்தீங்கன்னா, அப்போ தான் அந்த புறாவும் மறைஞ்சது கழுகும் மறைஞ்சது. புறாவாக வந்தவர் அக்னி பகவான், கழுகாக வந்து இந்திரன். இவா ரெண்டு பேரும் அனுகிரகம் பண்ணி அந்த எந்த இடத்துலேருந்து மாம்சத்தை வெட்டி எடுத்தானோ அந்த இடத்துல சொர்ணமயமான ஒரு தேகஸ்தோட சரீரத்துக்கு ஆணி இல்லாதபடி அவனுக்கு ஒரு அனுகிரகத்தை பண்ண சிவி சக்கரவர்த்திக்கு. இப்படி பாரதத்தில் சரித்திரமெல்லாம் இருக்குது. ஒரு புறாவுக்காக மாம்சத்தையே அறுத்து கதுப்பு கதுப்பாக கொண்டு போய் வச்சார் ஒரு திராசுடி ஒரு தட்டில். அந்த மாதிரி ஏதாவது கேட்டுருப்பேனா, தீகே சுவாம்சம் பக்ஷினி பக்ஷினேதூ. இதை ரெண்டு இடத்துல கை கையை சொல்கிற போது இந்த ரெண்டு மூணு சர்க்கங்களுக்குள்ள ரெண்டு முறை ரிப்பீட் பண்ணி சொல்லிருக்க. ஒரு இடத்துல அரை ஸ்லோகம், ஒரு இடத்துல முழு ஸ்லோகம், இவ்வளோதான் வித்தியாசம். அதற்கஹா சக்ஷுஷி தத்வா, தன்னுடைய ரெண்டு கண்ணையும் அலர்கண் என்ற ராஜா ஒரு வேதவித்துக்கு அப்படியே பறிச்சு கொடுக்கறியா. ஜகாம கதிமுத்தமாம், உத்தமமான சத்கதி அடைகிறியா. அலர்க சக்ஷுஷி தத்வா ஜகாம கதிமுத்தமாம்னு அரை ஸ்லோகம் இங்க. பின்னாடி ஒரு ஸ்லோகமா சொன்னால், ததாகி அலர்கஸ்தேஜஸ்வி பிராமணே வேதபாரகே யாச்சமானே ஸ்வகே நேத்ரே உத்ருத்ய அபிமானாததுஹு. அலர்கருங்கிற ராஜாட்ட ஒரு வேதவித்து பூர்ணமா அத்தியனம் பண்ணவர் வந்தார். அவருக்கு ரெண்டு கண்ணிலையும் பார்வை இல்லை. எனக்கு நேத்திர பிக்ஷை வேணும்னு கேட்டாராம். யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு நீங்க ஒரு கண்ணை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறீங்கன்னா சொல்லியிருக்கலாமோ, அப்படி சொல்லலை. தானே தன் கண்ணையும் சரி ஒரு கண்ணை பெரிச்சு கொடுத்தா ஒரு கண்ணாவது அவருக்கும் தெரியும், இவருக்கும் ஒரு கண்ணு இருக்குமோனோ, ஏதோ ஒண்ணுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு கண்ணாவது வேலை செய்யறதேன்னு சந்தோஷப்படுவாளோனோ. அவர் அப்படி இல்லை, ரெண்டு கண்ணையும் பேர்த்து கொடுத்துட்டான். ஒரு கண்ணை பேர்த்து கொடுத்தார் கண்ணப்ப நாயனார் பரமேஸ்வரனுக்கு, ரெண்டாவது கண்ணு இருக்கிறதுக்குள்ள பகவான் அனுகிரகம் பண்ணிவிட்டார்னு சரித்திரம். இந்த அலர்கர் ரெண்டு கண்ணையும் பேர்த்து அபிமானாததும் கொஞ்சம் கூட முகத்துல சுழிப்பு இல்லை, மனசுல தாபம் இல்லை, சந்தோஷமா கொடுத்தாளாம். ததாகி அலர்கஸ் தேஜஸ்வி, தேஜஸ்வின்னு பதம் போட்டார். தேஜஸ்னா அக்னி, அந்த அக்னிக்கு இருப்பிடமே கண்ணு தான். ததாகி அலர்கஸ் தேஜஸ்வி பிராமணே வேத பாரகே யாச்சமானே ஸ்வகே நேத்ரே, தன் கண்ணை பிரிச்சு கொடுத்தாரே, ஸ்வகே நேத்ரே உத்ருத்ய அபிமானாததுஹு. நீங்க சத்தியத்தை பண்ணி விட்டேன், சத்தியத்தை மீறப்படாது. தசரதரை பார்த்து சொல்றாள், அதற்கிற மாதிரி கண்ணை கொடுங்கன்னு கேட்கறேன், சிவிய போற இடைக்கிற மாம்சத்தை கொடுங்கன்னு கேட்கறேன், புள்ளைய ஒரு 14 வருஷம் காட்டு கெடுப்பணும்னு சொன்னா இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றாளே. சமுத்திரத்தை பாருங்கோ, சாகர சமயம் கிருத்வா ந வேதம் அதிவர்த்தசே சமயம்மா அனுதங்கார்ஷிஹி. சமுத்திரம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு கரையை புரண்டு மீந்து வராமல் இருக்கு. நீங்களும் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டிருக்கணும், சொன்ன வார்த்தையை மீறப்படாது. நான் கேட்டது தர்மமா அதர்மமா, சத்தியமா பொய்யா, அதெல்லாம் விஷயம் இல்லை. நான் என்ன கேட்டேனோ அதுலேருந்து மீச்சு கிடையாது, அதுலேருந்து பின்வாங்கிறது கிடையாது. பவத்வதர்மோ தர்மோவா சத்யம் வா எதிவாநிருத்தம் எத்வயா சம்ஸ்ருதம் மஹ்யம் தஸ்ய நாஸ்தி வ்யதிக்ரமஹா. நீங்கள் எனக்கு என்ன சத்தியம் பண்ணி கொடுத்தாலோ அதுலேருந்து திரும்பி பின்வாங்கிறதுக்கு இடமே கிடையாது. தஸ்ய நாஸ்தி வ்யதிக்ரமஹா. நீங்கள் மாத்திரம் இப்படி பின்வாங்கிறதுன்னு நினைச்சுட்டேன்னா
உலகத்தில் இருக்கக்கூடிய ராஜாக்கள் தான் உங்களை பார்த்து பரிகாசம் பண்ணி பேசுவாளே. அசுர சமரவேதா ஜாதபாதா வசானி வரஜுகமதி சஸ்துவம் பிரீத்தி பூர்வம் ஜயாமே. சத்தியத்திலேயே நிஷ்டர்களா இருக்கக்கூடிய ராஜாக்கள் அசிதிர குணபந்தாக சத்யசந்தாக நரேந்திராக ஜலதிபிரிதி காமம் சங்கிரந்தாம் கிரம் தாம். தசரருடைய வாக்குக்கு என்ன வேல்யூ தெரியுமா? ஒரு பாத்திரத்துல ஜலம் இருக்கு, வேற ஏதாவது ஒருத்தர் கோடு போட்ட கோடு போட்டா எத்தனை கோடு இருக்கும்? விரல் எடுத்த உடனே கோடு போயிடுச்சு, அவ்வளவுதான். அவ்வளவு தாற்காலிகமா இருக்கு தசரனுடைய வாக்கு கௌரவம்னு ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவா சத்தியத்தை நன்னா அனுஷ்டானம் பண்ணக்கூடிய பெரியோர்கள்லாம் பார்த்து பரிகாசம் பண்ணட்டும். சத்யசந்தா நரேந்திராக ஜலதிபிரிதி காமம் சங்கிரந்தாம் கிரம் தாம். இவ்வளவையும் மீறி நீங்க ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ண போறேன்னு தீர்மானமா இருந்தேன்னா, நீங்க நினைச்ச உத்தேசம் பண்ண முகூர்த்தத்துல ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்காதபடி தடுக்கிறதுக்கு எங்கத்த ஒரு பெரிய அஸ்திரம் இருக்கேன், அதை பிரயோகம் பண்ணுவேன்னாலாம். அகம் து விஷமத்யைவ பீஹித்வா பகுதவாக்ரதா பஷ்யதஸ்தே மரிஷ்யாமி ராமோ யத்யபிஷிச்சதே. உங்க கண்ணுக்கு முன்னாடி நான் விஷத்தை சாப்பிட்டு உயிரிழந்துடுவேன், 13 நாளைக்கு எந்த விதமான சுபகாரியமும் பண்ணாதபடி தடுத்துருவேன்னாலாம். துடிக்கிறார் தசரதர், இப்படி பயமுறுத்துறாளே, என்ன பண்றது தெரியும், பண்ணாலும் பண்ணிடுவாள். விஷத்தை சாப்பிட்டு உயிரிழக்கேன்னு சொன்னா சொன்னபடி செஞ்சாலும் செஞ்சிருவ, ஒரே முரட்டு பிடிவாதமா இருக்கு. நஷ்ட சித்தோ யதோன்மத்தா விபரீதோ யதா துரகா. ஒரு மனுஷனுக்கு திடீர்னு பைத்தியம் பிடிச்சு போனா எப்படி இருப்பனும்? ஆதுரனா வியாதிகிரஸ்தனா இருக்கக்கூடியவனுக்கு அந்த வியாதி மறுபடியும் குணமாற மாதிரி இருக்கிற போது மறுபடியும் ரொம்ப வேகத்தோடு திரும்பி வந்துட்டா எப்படி தவிப்பனும்? அந்த மாதிரி நஷ்டசித்தோ யதோன்மத்தஹா விபரீதோ யதாதுரஹா, அந்த மாதிரி தவிச்சாராம் சக்கரவர்த்தி. நான் காத்தால பொழுது விழிஞ்ச உடனே ராஜவீதியில தலையை காட்ட முடியாதே. சாதுக்களா இருக்கக்கூடிய பெரியோர்களெல்லாம் என்னை வெறல சுட்டி காட்டி, அது போறவன் யாரு தெரியுமா? ராஜாவா இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி தசரதன் சொல்ல மாட்டார், அனாரியன். ஆரியன் சொன்னா வடக்கிலேந்து வந்தவன் அர்த்தம் இல்லை. ஆரியகான அர்த்தமர்கா ஆரியகான் தான் விற்பத்தி. அதுக்கு ஒரு கஷ்டம் வரக்கூடிய சமயத்தில் யாரை அணுகினா அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணி வைப்பனோ, அந்த மாதிரி புறத்தியார் கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணி வைக்கக்கூடிய உயர்ந்த ஒரு பண்பு கொண்டிருக்கக்கூடிய உத்தமனை தான் ஆரியன் சொல்றது. அப்ராமணர்கள்லையும் ஆரியர்கள் உண்டு, பிராமணர்களையும் திராவிடர்கள் உண்டு. இதை பெரியவா நிறைய எடுத்து சொல்லிருக்கா, இட் ஹஸ் நத்திங் டு டூ வித் எத்னிசிட்டி, இட் ஹஸ் நத்திங் டு டூ வித் ரேஷியல் டிசென்ட். ஒரு காலத்துல இந்த பஞ்ச திராவிடர்கள்னு விந்திய பர்வதத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வர்க்கங்கள் எல்லாத்தையும் 5 குரூப்பா பிரிச்ச, அதே மாதிரி வடக்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் 5 குரூப்பா பஞ்ச கௌடர்கள்னு பிரிச்ச. ஆரியர்கள் ராமன் க்ஷத்ரிய வம்சம்தான், பிராமண குலம் இல்லை. ஆனா ராமனை ஆரியனாக, ராமனுடைய பிதாவா இருக்கக்கூடிய தசரதர ஆரியபுத்திரனாக அப்படிதான் சீத நினைச்சிருக்க. அது மாதிரி ஆரியபுத்திரா அப்படின்னு ஆரியபுத்திரான் ராமனை, ஆரியனாக தசரதர ராமனை ஆரியபுத்திரான்னு கூப்பிட்டுருக்காள். ஸ்லோகங்கள்லாம் ராமாயணத்துல ஸ்பஷ்டமா இருக்கு. அதனால ஆரியன்னா ரொம்ப உத்தமன்னு அர்த்தம். உத்தமனா இருக்கிறதுக்கு நேர் எதிர்ப்பதமா பிரயோஜனமே இல்லாத உதவாக்கரியா இருக்கக்கூடியவன் ஆரிய குணங்கள்ல சம்பந்தப்படாதவன் என்னை பார்த்து திக்காரம் பண்ணி பேசுவாளே. சாதுக்கள் எல்லாம் மகான்கள் எல்லாம் பேசுவாளே. இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா என்று தசரதன் தன்னுடைய பத்னி கைகையுடைய பிரியத்தை ரட்சித்துக் கொள்வதற்காக பிள்ளையையே வித்து பத்னியுடைய பிரியத்தை சம்பாதிச்ச அனார்யன்னு சுட்டிக்காட்டுவாளே. தெருவில் போறபோது சுராபானம் பண்ண பிராமணனை எப்படி திரஸ்காரம் பண்ணி திக்காரம் பண்ணி பேசுவாளோ அந்த காலத்துல, அந்த மாதிரி என்னை பார்த்து பேசுவாளே. அனார்யி தீமாமார்யா புத்திர விக்ரயணம் த்ருவம் திக்கரிஷ்யன் தீரத்யாசு சுராபம் பிராமணம் யதா. நான் இந்த வார்த்தையை பரிபாலனம் பண்ணிவிட்டேன்னா என்ன ஆகும்? கௌசல்யாதேவி தாங்கிப்படா, ராமன் தாங்கிக்கலாம், கௌசல்ய தாங்கிப்படா, சீதாதேவி தாங்கிப்படா. மாம் ச பஞ்சத்வமாபன்னம் ராமம் ச வனமாகதம் வைதேகி பதமே பிராணானி
சோகோச்சந்தீக்ஷபகிஷ்யதி நானும் உயிரிழந்து ராமனும் காட்டுக்கு போயிட்டான்னா அந்த குழந்தை நம்ம நம்பி வந்திருக்கக்கூடிய குழந்தை சீதை என்ன பண்ணுவாள், சின்ன குழந்தை அவள் வாழ்க்கை முழுக்க அப்படியே இடிஞ்சு விழுந்துடுமே, நான் என்ன பண்ணுவேன், எல்லாரும் பெற்றுருக்கிற மாதிரி நான் ஒரு சொன்னத்தை கேட்காத ஒரு பிள்ளையா பெற்றிருக்கப்படாதான்னு வருத்தப்பட்டாராம் ஒரு க்ஷணகாலம் தசரதர். ராமனை கூப்பிட்டு ராமா நீ காட்டுக்கு போடும்னு நான் சொல்லி என்னமோ நேற்றுக்கு ராஜ்யம்னு சொன்னேன் நீ காட்டுக்குன்னு சொல்கிறேன், ஒரு க்ஷணத்துக்கு க்ஷணம் மாறிண்டே இருந்தால் நான் செய்ய முடியுமா, நான் காட்டுக்கு போகமாட்டேன்னு சொல்லிவிட்டானா நான் சந்தோஷப்படுவேன், ஆனால் என் குழந்தைக்கு தவறி போய் சொப்னத்தில் கூட அப்பா சொன்னதை மறுக்கணுங்கிற எண்ணமே தெரியாது, காடுன்னு சொல்றதுக்கு முன்னாடி போய் காட்டில் நிற்பனேன், எதிமேதகவக்குரியாது வனங்கச்சேதி பாஷிதா பிரதிகூலம் பிரியம் மேஸ்யாது நதுராமக்கரிஷ்யதி கௌசல்யாஞ்ச சுமித்ராஞ்ச மாம் ச புத்ரைஹி த்ரிபிஸ்ஸஹ நிக்ஷிப்ய நரகே சாத்வம் கைஹிகேயி சுகிதாவசா. என்னையும் சுமித்ரையையும் கௌசல்யையும் மீதி மூணு பிள்ளைகளோடு சேர்ந்து எல்லாரையும் நரக்கத்தில் கொண்டு போய் தள்ளிவிட்டு நீ மாத்திரம் சௌக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிற கைகேயி இருந்துட்டு போ. ஆனால் இந்த ராஜ்யத்துலேருந்து காட்டுக்கு ராமன் அனுப்பக்கூடிய விஷயம் பரதனுக்கு மாத்திரம் சம்மதமாக இருந்தா பரதன் எனக்கு அந்திம காரியங்கள் பண்ணக்கூடாது, பிரியம் சேத் பரதஸ்யைதது ராம பிரவ்ராஜனம் பவேத்து மாஹாஸ்மே பரத கார்ஷீத்து பிரேதகிருத்யம் கதாயுஷா. இந்த மாதிரி பலவாறு புலம்புறாள். திகஸ்து யோஷிதோ நாம ஷடாகா ஸ்வார்த்த பரா ஸ்திரியாக. ஸ்திரீகளே இப்படிதானோ ரொம்ப துஷ்டர்களோ தன்னலம் மிக்கவர்களோ அப்படின்னு ஒரு அரை ஸ்லோகம் சொல்லிவிட்டார். அடுத்த க்ஷணமே உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்திரீகள்கிட்டையும் நான் க்ஷமாபணம் கேட்கிறேன். நப்ரவீமி ஸ்திரிய சர்வாக பரதஸ்யைவ மாதரம். எல்லா ஸ்திரீகளையும் நான் சொல்லலை, பரதனுடைய தாயாரை மாத்திரம் சொல்கிறேன். கைகேயிங்கிற வார்த்தையை கூட சொல்றதுக்கு மனசு வராமல் நப்ரவீமி ஸ்திரிய சர்வாக பரதஸ்யைவ மாதரம் பரித்யஜேயுகு பிதரோகி புத்ரானி பார்யா பதீன்ஷாபி கிருதானுராகாஹ கிருஷ்ணம் கி சர்வம் குபிதம் ஜகத் ஸ்யாத் த்ருஷ்ட்வைவ ராமம் வ்யசனே நிமக்னம். ரொம்ப ஆசையாக கல்யாணமாகி பல வருஷங்களுக்கு அப்புறம் அடைஞ்சிருக்கக்கூடிய குழந்தைகளை அப்பா அம்மா தியாகம் பண்ணாலும் பண்ணிவிடலாம், ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடிய பத்னிகள் பர்த்தாவை தியாகம் பண்ணாலும் பண்ணிவிடலாம், ஆனால் ராமன் காட்டுக்கு போயிட்டான்னு தெரிஞ்சா உலகம் முழுக்க கொந்தளிச்சு எழுந்திருக்குமே. கிருஷ்ணம் கி சர்வம் குபிதம் ஜெகத் சியாது திருஷ்டைவ ராமம் வியசனே நிமக்னம் வினாபி சூரியே நபவத் பவேத் பிரவிற்த்திஹி அவர்ஷதாபஜ்வதரே நவாபி ராகமம் துகச்சந்த மித சமீக்ஷே ஜிஹிவேன்ன கஷ்டித்விதி சேதனாமே. சூரியன் பிரகாசிக்காமல் உலகம் வாழலாம், மழை பெய்யாதபடி இந்த சசியங்கள்லாம் தானியங்கள்லாம் வளர்ந்து நல்ல சமிருத்தியான ஒரு சௌபாகியத்தை கொடுக்கலாம், ஆனால் ராமன் இல்லாமல் ஒரு க்ஷணகாலம் கூட இந்த உலகத்தில் யாருமே உயிர் வாழ மாட்டாளே. அகம் புனர்தேவ குமார ரூபம் அலங்கிருதம் தம் சுதமா விரஜந்தம் நந்தாமி பஷ்யன் அபிதர்ஷனேனே பவாமி திருஷ்டுவா ச புனர்யுவேவா. அந்த ராமன் ஏதோ தேவலோகத்திலேருந்து வந்த ஒரு பெரிய புண்ணிய புருஷன் ஆட்டமா இருக்க அந்த ராமனை நான் நித்தியம் பலமுறை பார்ப்பேனே. அகம் புனர்தேவ குமார ரூபம் அலங்கிருதம் தம் சுதம் ஆஹவிரஜந்தம் ஹுகு. நன்னா கேசத்திலேருந்து பாரம்பரியந்தம் அலங்காரம் பண்ணி பீதாம்பரம் உடுத்தி திவ்யாபரணங்களை எல்லாம் தரிச்சுண்டு அந்த பிரபு வரக்கூடிய சமயத்தில் அவனுடைய முன்னழகை பார்ப்பேனே. அவனுடைய விசாலமாக இருக்கக்கூடிய நெற்றித்தனமும் சுருண்டிருக்கக்கூடிய கேசத்தையும் ஊர்ந்த திலகத்தையும் வில்லப்போல வளைஞ்சிருக்கக்கூடிய புருவங்களையும் கருணாரச பரிதமாக இருக்கக்கூடிய கட்டாட்சத்தையும் உன்னதமான நாசிகையும் படிங்கு கல்ல போல பிரகாசிக்கக்கூடிய கன்ன பிரதேசத்தையும் காதில் தொங்கக்கூடிய மகராக்கிருதியான குண்டலங்களையும் கோவப்பழத்தை போல செவந்திருக்கக்கூடிய உதறுகளையும் முத்துவரிசையை போல பிரகாசிக்கக்கூடிய பல்வரிசையும் கம்பு கண்டத்தையும் திரண்ட தோள்களையும் விஸ்தாரமான வக்ஷஸ்தலத்தையும் திவ்யமான புஜதண்டத்தையும் குறுகியிருக்கக்கூடிய இடுப்பையும் நீலமேக சாமளமான வர்ணத்தையும் அந்த கழுத்தில் பிரகாசிக்கக்கூடிய திவ்யமான ஹாரங்களையும்
இடுப்பில் உடுத்திருக்கக்கூடிய பீதாம்பரத்தையும் பார்த்து பார்த்து ரசித்து அதை மறுபடியும் ஒரு முறை பார்க்கணும். நடுவில் கொஞ்சம் திரும்பி அவன் போயிட்டு வந்தாதான் மறுபடியும் வரக்கூடிய கோலத்தை பார்க்க முடியும். திரும்பி போயிட்டுவான்னு சொல்லி அனுப்புவேனே. அப்படி போகக்கூடிய சமயத்தில் பின்னழக பார்த்து ரசிப்பேனே. பிரஜந்தம் ஆஹ பிரஜந்தம் அகம் புனர் தேவ குமார ரூபம் அலங்கிருதம் தம் சுதமா பிரஜந்தம் நந்தாமி பஷ்யன் அபிதர்ஷனேனே பவாமி திருஷ்டுவாச்ச புனர்யுமேவ. நித்தியம் பலமுறை சுமந்தர் அழைச்சிட்டு வருவன், குழந்தை வந்து நமஸ்காரம் பண்ணுவான். ஒவ்வொரு முறை பார்க்குற போது என்னுடைய வயசில் ஒரு 10 வருஷம் குறைஞ்சி போன மாதிரி ஒரு பாவம் ஏற்படுமே. அந்த ராமன் இப்போ 16 வருஷம் காட்டுக்கு போகணும்னு கேட்குறியே, ஒரே நாளில் நான் பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமான முதுமை வந்துடுமே எனக்கு. அகம் புனர் தேவ குமார ரூபம் அலங்கிருதம் தம் சுதமா விரஜந்தம் பவாமி திருஷ்டுவாச்ச புனர்யுவேவா நந்தாமி பஷ்யன் அபிதர்ஷனேன பவாமி திருஷ்டுவாச்ச புனர்யுவேவ விநாசகாமாம் அகிதாம் அமித்ராம் ஆஹவாசயம் மிருத்யுமிவாத்மனஸ்துவாம். நீ எனக்கு மிருத்யுவாட்டமா வந்தவள், விநாசத்தையே நாடி வந்திருக்க. அப்பேற்பட்டவொன்னே தெரியாதனமா பக்கத்துல பத்னின்னு பக்கத்துல வச்சுக்கிட்டேன். இத்தனை நாளுக்கு அப்புறம் இப்பதான் புரியறது, பத்னி இல்லை, 5 தலை கொண்ட கருநாகம், விஷத்தை கக்கக்கூடிய நாகம் தெரியறது. சிதந்து தங்கேன பதா சிசர்பி மகாவிஷனத்தேன. நீ பெரிய விஷம் கக்கக்கூடிய பாம்பாட்டமா இருக்கே, அதனால நான் நஷ்டமா போயிட்டேன், ஜென்மா வீடா போயிடுச்சேன். விநாசகாமா மகிதா மமித்ராம் ஆஹவாசகம் மிருத்யுமிவாத்மனஸ்துவாம் சிதம்பதாங்கேன திதாசி சக்தி மகாவிஷாதேன நஷ்டோஸ்மி மோகாதிகி. ஒரே க்ஷணத்துல உன்னை தூக்கி எறிஞ்சுள்ளான் தோடித்தா. நீ என்ன வேணா பண்ணிக்கோ, பிரதாமியவா பிரஜ்வலவா பிரணஷ்யவா சகசிரசோவா ஸ்புடிதா மகிம் பிரஜா நதே கரிஷ்யாமி வச சுதாருணம் மமஹாகிதம் கேகயராஜபாம்சினி. நீயே காட்டுக்கு போனாலும் சரி, 100 துண்டங்களாக வெடிச்சு போனாலும் சரி, அக்னியில் பிரவேசம் பண்ணாலும், கழுத்தில் கல்லை கட்டின்னு சமுத்திரத்தில் இறங்கினாலும் சரி, நீ சொல்லக்கூடிய வார்த்தை பரம அகிதமாக இருக்கக்கூடிய வார்த்தை, தர்மத்துக்கு விரோதமாக இருக்கக்கூடியது செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு க்ஷணம் வேகத்தில் கத்தினாளா. எங்கேயாவது இவர் வேகத்தில் ராஜாங்கிற தோரணையில் பட்டாபிஷேகத்தை பண்ணி வச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு கைகைக்கு சந்தேகம் வந்து மறுபடியும் தூண்டி விடுறாள். ஆகுகு சத்தியம் ஹி பரமம் தர்மம் தர்மவிதோ ஜனஹா சத்யமாஸ்ருத்ய சமயா ஸ்வம் தர்மம் பிரதிச்சோதிதா. சத்தியம்தான் எல்லாத்தையும் விட பெரிய தர்மம்னு பெரியவாள்லாம் சொல்றா. அந்த சத்தியத்தை நீங்க விலகப்படாது, சத்தியத்தை விடப்படாதுங்கிறதுக்காக நான் இப்படி தூண்டி விட்டுருக்கேன். இங்க மறுபடியும் சிபி சக்கரவர்த்தியை பத்தி அலர்க்கனை பத்தி மறுபடியும் சொல்றாள். அப்ப தசரதர் என்ன பண்றதுன்னு தெரியாமல் தவிக்கிறானா. ந பிரபாத்தம் துவயேச்சாமி நிஷே நக்ஷத்திரபூஷணே. ராத்திரி தேவத்தையை பார்த்து பிரார்த்திக்கிறாள். அம்மா இப்படி இருந்துரு, பொழுது விடியாமல் இருந்து விட்டா, பொழுது விடிஞ்சாதானே ஊர்ல எல்லாருக்கும் பதில் சொல்லணும். எதி சத்தியம் பவத்தே தத்து தத சத்தியம் பவிஷ்யதி கிம்வாம் வக்ஷதி கௌசல்யா ராஹமேச்ச வனமாஸ்ருதே. கைகேயிக்கு கொடுத்திருக்கக்கூடிய சத்தியத்தை நான் பரிபாலனம் பண்ணியிருந்தேன். ஜனங்களுக்கெல்லாம் நேத்திக்கு பகல்ல ஒரு வார்த்தை கொடுத்தேனே, ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறேன்னு, அந்த வார்த்தை பொய்யா போயிடுமே. அவளுக்கு கொடுத்த வாக்கு ரட்சிச்சா கைகைக்கு கொடுத்த வாக்கு பொய்யா போயிடுமே. எப்படி இருந்தாலும் நான் பொய்யாளியா போயிடுவேனே. ஜனங்கள்லாம் என்ன பண்ணாலும் ராமனுக்கு யுவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க போறேன்னு தசரதர் சொன்ன உடனே சம்பூராமாயணத்தில் சொன்னார் காளிதாசன், ஜனங்களுக்கு ஆனந்த பாஷ்பம் கண்ணில் பெருகித்தான். ஏன் ஆனந்த பாஷ்பம் பெருகித்து அப்படின்னா, ராமனுடைய காந்திகை பட்டாபிஷேக தினத்தன்னைக்கு நன்னா பார்க்கணும்னு கண்ணை அலம்புறத்துக்காக பகவான் அனுப்பிச்ச ஆனந்த கண்ணீர் ஆட்டமா. ஆனந்த பாஷ்ப விசரோவதனே ஜனானாம் ஆஹவிர் பபூவ மகரந்த இவாரவிந்தே ராமஸ்ய காந்திம் அபிஷேக தினே பவித்ரீம் பிரக்ஷால்ய சக்ஷுரிவ வீக்ஷிது மாதரேனா. தசரதரை பார்த்து ஜனங்கள் எல்லாம் சொல்லியிருக்க, நீங்கள் இருக்கிற போது நாங்கள் ராமனை பட்டாபிஷேகம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படலாமா? அதுக்கு என்ன காரணம்னா, சந்திரன் தான் தனக்கு குளுமையான கிரணங்களை கொடுத்து தாகத்தை சாந்தி பண்ணி வைப்பார்னு
தாகத்தோடு இருக்கக்கூடிய சாதக பக்ஷி சந்திரனுக்காக தான் காத்துருக்கும். சந்திரன் எந்த க்ஷீராப்தியிலேருந்து ஏற்பட்டாலும் அந்த க்ஷீராப்தி இருந்தாலும் இந்த க்ஷீராப்தியில் இருக்கக்கூடிய பாலை குடிச்சு தாகத்தை சமணம் பிடிக்கப்படாதா அப்படின்னு சொன்னாதே. அந்த மாதிரி உங்கள்கிட்டேயும் தான் வந்திருக்கான் ராமன். இருந்தாலும் சந்திரம் வினா ததுபதம் வனகேதுபூதம் க்ஷீரோதமாஸ்ரயதி கிம் த்ரிஷிதச்சகோரஹ. அந்த சகோரமாக இருக்கக்கூடிய பட்சி அது சந்திரனுடைய கிரணங்களை பருகி பசியாத்திக்கும்னு ஒரு ஐதிக்கியம் சகோரம். அந்த சகோரம் தாகமாக இருந்தாலும் கூட க்ஷீராப்தியை போய் வேண்டுமா? க்ஷீராப்தியிலே வந்த சந்திரன் தானே வேண்டுறது. அந்த மாதிரி தேவேஸ்திதே பிதனையும் தவராமபத்ரம் லோகஸ்வயம் பஜது நாம கிமத்ர சித்திரம் சந்திரம் வினா ததுபதம் வனகேது பூதம் க்ஷீரோதமாஸ்ரயதி கிம் த்ரிஷிதச்சகோரஹ. இப்படிகள்லாம் சொன்னாலே ஜனங்கள், அந்த ஜனங்களுக்கு கொடுத்த வாக்கை நான் ரட்சிச்சேன்னா இந்த கைகைக்கு கொடுத்த வாக்கு பொய்யா போயிடுமே, இவனுக்கு கொடுத்த வாக்கு ரட்சிச்சா அவளுடைய அவளுக்கு கொடுத்த வாக்கு பொய்யா போயிடுமே. கௌசல்யா என்னை பார்த்து என்ன சொல்லுவள் தெரியலையே. கிம்மாம் பக்ஷதி கௌசல்யா ராமம் ச வனமாஸ்ரிதே ராமே ச வனமாஸ்ரிதே. ராமனை தவம் இருந்து 60,000 வருஷங்களுக்கு அப்புறம் புத்திரகாபேஷ்டி பண்ணி குழந்தைய அடைகணும் அடைகணும் அடைகணும்னு ஏங்கி பெற்றெடுத்தேடே, இதுக்கு தான் பெற்றுண்டியாலோ, காட்டுக்கு அனுப்புறதுக்காக குழந்தைய பெற்றுண்டியாலோன்னு கேட்டாள்னா கேட்க மாட்டா. அவள் கேட்காமலே ஒரு பார்வை பார்த்தா கூட எனக்கு பதிலுக்கு அவள் முகத்தெடுத்து பார்க்க முடியாதே. கிம்மாம் வக்ஷதி கௌசல்யா ராகமேச வனமாஸ்ரிதே. ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுடைய அவுட்டர் லிமிட்ல இருக்கார் ராஜா. கைகையை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாலாம், நீ சொன்ன வார்த்தையை என்னாலும் மீற முடியல, ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அன்னைக்கு விவாக காலத்தில் அக்னிய சாட்சியாக வச்சுட்டு மந்திரபூர்வகமாக உன்னுடைய கையை பிடிச்சேனே பாணிக்கிரீடம் பண்ணேனே, அந்த கையை இன்னைக்கு விட்டுட்டேன், உன் பிள்ளையோடு சேர்த்து ஒன்றை விட்டுட்டேன். நீ எனக்கு பத்னி இல்லை, பரதன் எனக்கு பிள்ளை இல்லை. எஸ்தே மந்திர கிருத பாணிஹி அக்னூபாபே மயாதுதா தம் தியஜாமி ஸ்வயஞ்செய்வ தவ புத்திரம் சகத்வஜா. ராத்திரி தேவதையை பார்த்து பிரபாதம் ஏற்படாமல் ராத்திரியாகவே இருக்கப்படாதா இப்படியெல்லாம் கெஞ்சின்னு இருக்க, பிரபாதம் ஸ்வயேச்சாமி நிஷே நக்ஷத்திர பூஷணிகே புலம்பி பாதி பிரஜே பாதி பிரஜை இல்லை அப்படி இருக்க, காத்தால 5 மணி ஆச்சு, தசரதர் வந்துதான் மேற்கொண்டு யௌவராஜ்ய பட்டாபிஷேகம் வேணுங்கிற காரியங்கள்லாம் மேலே ஆரம்பிக்கணும். தசரதர் வரல, தசரதர் அழைச்சின்னு வரத்துக்காக வசிஷ்டாதிகள்லாம் சுமந்திரன் அனுப்பினார். தசரதருக்கு தனியாக ஒரு மாளிகை உண்டாம். அந்த மாளிகையில் போய் பார்த்தா அது ஆகாசபரியந்தும் எட்டும்படியாக பெரிசா பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த தசரதர் அங்கே இல்லை. யாரோ பக்கத்தில் இருக்கிறவா காவலர்களையெல்லாம் கேட்டால் இங்கே வரலை ராஜான்னா, இங்கே இல்லைன்னா கைகையுடைய அந்த புறத்தில் தான் இருக்கணும். நேர கைகையுடைய அந்த புறத்தில் வந்தால் மிருத்யுவை போல கொடுமையாக இருக்கக்கூடிய கைகை ராமனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் கொண்டு வா ராமனை அழைச்சிடுவான்னு சொல்லி விட்டாளாம். விண் தொடும் நிபந்த கோவில் தசரதனுடைய மாளிகையில் போய் பார்த்தா வேந்தர்த்தம் வேந்தர்த்தம்மை கண்டிரன் வினவ கேட்டான் கைகேயி கோவில் நன்றி நல்கி. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ராஜா இங்க வரலேன்னு சொன்னாலாம். மற்றவரும் சொல்ல பெண்டிரில் கூச்சமன்னாள் பிள்ளையை கொணர்க என்றால் பெண்டிரில் கூச்சமன்னாள் பெண்களுக்குள்ள மிருத்யுவை போல இருக்கக்கூடிய கைகை இடத்துல வந்து சேர்ந்தா அவ பிள்ளையை கொண்டு வாங்குற. ராஜா கீழே மயங்கி விழுந்திருக்க, சுமந்திரரோ ரொம்ப அனுபவப்பட்ட ஒரு மந்திரி, ஒரு நிமிஷத்தில் இவ் சைஸ் ஆஃப் தி என்டையர் சுச்சுவேஷன், அப்படி அதுக்கு இடம் கொடுக்கப்படாதுன்னு வாசல்லையே இருக்க. சுமந்திர ராஜா ரஜனி ராமஹர்ஷ சமுத்சுகா பிரஜாகத பரிஷ்ணந்தா நித்ராஜாக வசமே இவாதி. ராத்திரி ரொம்ப நாளி ராமனுடைய பட்டாபிஷேகத்தை பற்றி என்கிட்ட பேசியிருந்த, ராமனை பார்க்கணும்னு ஆசைப்படுறார் ராஜா. நீ போய் ராமனை அழைச்சிடுவா, ஒரு க்ஷணம் நிற்கிறார் போல் இருக்கு. அங்க சூதான்னு கூப்பிடுற, முதல் ஸ்லோகத்தில் சுமந்திரான்னு பேரை சொல்லி கூப்பிட்ட, அடுத்த ஸ்லோகத்தில்
சூதா தேரோட்டியன்னு கூப்பிட்டாங்க. ரிமெம்பர் யூ ஆர் நியர்லி எ பெய்டு எம்ப்ளாயி ஆஃப் த ஸ்டேட். ஷி இஸ் ட்ரைங் டு புட் சுமந்திரா இன் இஸ் பிளேஸ். சுமந்திரராஜா ரஜனி ராமஹர்ஷ சமுத்சுகா பிரஜாகர பரிஷ்ராந்த நித்ராயா வசமே இவானி தத்கச்சத்வரிதம் சூத ராஜபுத்திரம் யசஸ்வினம். சீக்கிரமா ராமன் அழைச்சிடுவா. ராமமானய பத்ரம் தே நாஹாத்ர காரியா விசாரணா. ராமன் அழைச்சிடுவா, உனக்கு மங்களம் ஏற்படும், யோஜனை பண்ணாதே தயங்காத. பார்த்தா சுமந்திர ஒரு க்ஷணத்துல சைஸ் பண்ணிவிட்டார் விஷயத்த. இது பெரிய சமாச்சாரமா இருக்கு, நாம் தீர்மானம் பண்ணக்கூடிய விஷயமா இல்லை. நேர ராமனுடைய அந்தப்புறத்துக்கு வந்தாலாம். ராமனுடைய அந்தப்புறத்துல வந்தா சுவாமி ராத்திரி முழுக்க கண் முழிச்சு உபவாசமாக இருந்து ரங்கநாதன் ஆராதிச்சு திவ்யமான ஆசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்காள். பக்கத்துல சீதை ஒரு கையில விசிறி ஒரு கையில சாமரத்தை வச்சுட்டு பகவானுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காள். அந்த கோலத்தை ஒரு சில ஸ்லோகங்கள்ல வால்மீகி அப்படியே நமக்காக ஒரு பெண் போர்ட்ரேட் பிடிச்சு கொடுத்தாள். சுவாமி உட்கார்ந்து இருக்கக்கூடிய ராமனை போய் பார்த்தாளோ, எப்படி இருக்கார் சுவாமின்னா, ததர்ஷ சூத பர்யங்கே சௌஹூவர்ணே சோத்தரச்சதே வராக ருதிராபேணே சுச்சினாச்ச சுகந்தினா அனுநித்தம் பராத்தியேன சந்தனேன பரந்தபம் ஸ்திதயா பார்ஷ்வதஸ்யாபி வாலவ்யஜனஹஸ்தயா உபேதம் சீதயா பூயஹா சித்ரயா சசினம் யதா தம் தபந்தமிவாதித்யம் உபபன்னம் ஸ்வதேஜசா வவந்தே வரதம் வந்தி வினயஜோ விநீதவது தம் வைஸ்ரவண சாங்காசம் உபவிஷ்டம் ஸ்வலங்கிருதம். குபேரனை போல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ராமனை பார்த்தாலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சீதை எப்படி இருக்க, சித்ரயா சசினம் யதா சித்ரா நட்சத்திரத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திரனை போல சுவாமி பிரகாசிச்சாள்னா. சாதாரணமாக ரோகிணியை தான் சொல்லுவா, ஏன் சித்திரையை சொன்னாள்னா, சைத்திர ஸ்ரீமான் அயம் மாசா புண்ணியகா புஷ்பிதகானகா சைத்திர மாசமாக இருக்குது, காடல் தான் பூத்திருக்கு, ராமனுடைய அபிஷேகத்துக்கு வருகிற ஏற்பாடுகள்லாம் பண்ணும்போது ஆட்களுக்கு தசரதர் உத்தரவு போட்டார்னு ஏற்கனவே பார்த்தோமோனும். அந்த சித்திர மாசத்தில் பௌர்ணமி அன்னைக்கு சித்திர நட்சத்திரமாக இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் சேர்றதோ அந்தந்த நட்சத்திரத்துடைய பேரால் அந்தந்த மாதத்துக்கு பேர் வந்திருக்கு. சித்ரா நட்சத்திரம் இருக்கிறதுனாலாம் அது சித்திர மாதம்னு பேர். வைகாசி விசாக நட்சத்திரம், வைகாசி விசாகம் ரொம்ப விசேஷம், அது முருகனுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குது. விசாக நட்சத்திரம் இருக்கும் பௌர்ணமியில், அதனால தான் அதுக்கு வைகாசின்னு பேர். இதெல்லாம் பெரியவா நிறைய எடுத்து மகாபெரிவா சொல்லியிருக்கா. அதனால பூர்ணச்சந்திரனை போல சுவாமி பிரகாஷிச்சாள்னு காட்டுறதுக்காக சித்ரயா சசினம் யதா வாலவ்யஜனஹஸ்தயா. வஜனம்னா விசிறி, ஒரு பக்கத்தில் ஒரு கையில் விசிறி, ஒரு பக்கத்தில் சாமரம் வச்சிருந்து பகவானுக்கு கைக்கரி பண்ணிருக்காள். தம் வைஸ்ரவண சங்காசம் உபவிஷ்டம் ஸ்வலங்கிருதம் ததர்ஷசூத பர்யங்கே சௌவர்ணே சோத்தரச்சதே வராக ருதிராபேணே சுச்சினாச்ச சுகந்தினா அனுதிப்தம் பரார்த்தேனே சந்தனேன பரந்தபம். உயர்ந்த சந்தனம் பூஷிந்திருக்காளாம், சுத்தமான சந்தனமாம். ஸ்திதயா பார்ஷ்வதஸ்யாபி வாதவ்யஜனஹஸ்தயா உபேதம் சீதயா பூயா சித்ரயா சசினம் யதா தந்தபந்தமிவாதித்யம். சூரியனை போல ஜொலிக்கிறாளாம் சுவாமி. உபபன்னம் ஸ்வதேஜசா. ஒரு பட்டத்தில் உட்காந்து வைக்கிறேன்னு சொல்லி ஒருத்தருக்கு மங்களஸ்தானம் பண்ணி பீதாம்பரத்தை உடுத்தி ஆபரணத்தை போட்டு சிம்மாசனத்தில் உட்காந்து வச்சா சாதாரணமாக இருக்கக்கூடிய மனுஷனுக்கு கூட ஒரு காந்தி வந்த மாதிரி இருக்கும். அந்த ஸ்தானத்தால் அந்த ஆசனத்தால் ராமனுக்கு காந்தி இல்லை. தன்னுடைய இயற்கையாக இருக்கக்கூடிய காந்தியாலும் ஜொலிக்கிறாள்னு காட்டுறதுக்காக தான் சூரியனை போலன்னு. சந்திரனுடைய காந்தி ரிஃப்ளெக்டடாக இருக்கக்கூடிய காந்தி, சூரியனுடைய ஒரிஜினலாக இருக்குது. தந்தபம் தமிவாதித்யம். ஆனால் வேதாந்த சாஸ்திர பிரகாரம் பார்த்தா சூரியனுடைய பிரகாசமும் மூலப்பிரகாசமாக இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபமான பிரம்மத்திலேருந்து தானே வருது. அந்த சந்தேகத்துக்கு கூட இடம் கொடுக்கப்படாதுன்னு உபபன்னம் ஸ்வதேஜசா தன்னுடைய சொந்த தேஜஸாக ஜொலிச்சிருக்காள் சுவாமி.
அப்பேற்பட்ட பிரபு வயசுல ரொம்ப சின்னவர், சுமந்தர் நல்ல விருத்தர், ரொம்ப நாளா தசரதுடைய கைங்கரியத்துல இருக்க வயசை பார்க்கல. பார்த்த உடனே சாட்சாத் சர்வேஸ்வரன் தோணி போயிடுத்தான் இந்த சுமந்தருக்கு. சாஷ்டாங்கம் அவிழ்ந்து நமஸ்காரம் பண்ணாலாம். வால்மீகி இந்த இடத்த சொல்ற போது சூதக ததர்ஷ சூத பத்யங்கேன, சூதந்தான் தேரோட்டின்னு அர்த்தம். கீழே சில நாட்கள் முன்னாடி சொன்னேன், இவருக்கு குல தர்மம் தேரோட்டக்கூடியது. மந்திரியா இவரை ராஜா நியமனம் பண்ணியிருந்தாலும் கூட குல தர்மமா இருக்கக்கூடிய தேரோட்டக்கூடிய கதையை விடலை. இவர் பேர் பாக்கி இருக்கிறவா பதவியேற்காக தேர் விட்டுருக்க. ஸ்வதர்மத்தை அனுஷ்டானம் பண்ணதுனால்தான் இவருக்கு ராமனுடைய தரிசனம், ஏகாந்தமா சீதாதேவியோட ஜெகன்மாதாவும் ஜெகத்பிதாவும் விசேஷமா தரிசனம் கொடுக்குற அந்த ஒரு தேரோட்டிக்கு அந்த தரிசனம் கிடைச்சதே. நான் கோடிக்கணக்கான ராமநாமா பண்ணேனே, உடம்ப மறந்து அப்படியே எறும்பு புத்து முழுக்க சரீரத்தை மறைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணேனே, எனக்கு அந்த தரிசனம் கிடைக்கலையேன்னு ஏங்குற மாதிரி ததர்ஷசூத பர்யங்கே சௌஹர்ணே சோத்தரட்சதே காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணாலாம். வபந்தே வரதம் வந்தி வினயக்யோ வினீதவது. தமிழில் அடுக்குமொழின்னு சொல்லுவா, சம்ஸ்கிருத்தில் பிராசம்னு சொல்கிறது, இங்கிலீஷில் அலிட்ரேஷன் சொல்கிறது. அதெல்லாம் எப்படி எஃபர்ட்லெஸ்ஸாக வருது பாருங்கோ. ஒரு வகாரம் வந்த உடனே ஒரு நாலஞ்சு வார்த்தை வகாரத்தை. வவந்தே வரதம் வந்தி வினயக்யோ வினீதவதுகி. ஒரு சிறந்த ஒரு பண்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்ஸ்கார சம்பந்தனாக இருக்கக்கூடிய ஒரு வியக்தியை போல சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணாலாம். வவந்தே வரதம் வந்தி பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஒரு பகவான்கிட்ட பர்ஃபெக்ட் ஒரு பக்த நாட்டமாக சுமந்தர் பர்ஃபெக்டாக நமஸ்காரம் பண்ணுறார். பர்ஃபெக்ட் டென்ஸில் யூசேஜ். வவந்தே வரதம் வந்தீகி. வரங்கடைகள்லாம் வாரி விதரணம் பண்ணக்கூடிய பிரபுவை நமஸ்காரம் பண்ண நமஸ்காரம் பண்ணவர் யாருன்னா வந்தின. சூதர்கள் மாகதர்கள் வந்திகள்லாம் அவ வந்து தேவர் பார்ட்ஸ் அண்ட் மினிஸ்டர்ஸ் இன் தி ராயல் கோர்ட்ஸ். ராஜாவை போய் கொண்டாடி பேசுறது பாடுறது இதெல்லாம் அவளுக்கு வேலை. அதனால ஒரு பக்கம் தேரோட்டுறது, ஒரு பக்கத்தில் ராஜாவை கொண்டாடி பாடுறது, ரெண்டுமே சூதர்களுக்கு வேலையாக இருந்தது. வேற ஒரு ராஜாவுடைய அரண்மனையில் போய் யாரோ ஒரு ராஜாவை கொண்டாடி பாடும்படியா வைக்காமல் பரமாத்மாவாக இருக்கக்கூடிய உங்களை வந்து நான் தரிசனம் பண்ணும்படியா வச்சேலே, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், நமஸ்காரம் தவிர வேற என்ன பண்ணுவேன். வவந்தே வரதம் வந்தி வினயக்யோ வினீதவது. ஏதோ ஒரு வரத்தை இவர் கேட்காமலேயே பகவான் வித்தரணம் பண்ணிருக்கார் போல் இருக்கு. வரதம்னு ஒரு வார்த்தை போட்டார் வால்மீகி. என்ன வரம் அப்படின்னு டைரக்டா தெரியல, ஆனா அனுமானம் பண்ணும்படியா இருக்கு. இந்த மாதிரி நான் உங்களை சாரத்தியம் பண்ணி யுவராஜ்ய பட்டா விஷயத்துக்கு அழைச்சின்னு போனோம்னு நினைச்சுன்னா வந்தேன். ஆனா இங்க கைகேயி சொன்ன அந்த தோரணையை பார்க்கிற போது, மகாராஜா சரியா பேசலே எங்கேயோ விழுந்து கிடக்காருன்னு பார்க்கிற பொழுது, வேற ஏதோ விதமாக மாறி போயிடுமோ சந்தர்ப்பம்னு உள்ளூர ஒரு கவலை இருக்கு. ஏதோ ஒரு சிக்ஸ்த் சென்ஸ் சொல்றது. மறுபடியும் உங்களை பட்டாபிஷேக கோலத்துல மறுபடியும் நான் சாரத்தை பண்ணி அழைச்சிட்டு போவேனான்னு தெரியாது. இன்னைக்கு என் கையால கடிவாளத்தை பிடிச்சு நாடா இருக்கக்கூடிய அயோத்தியிலேருந்து காடா இருக்கக்கூடிய தண்டகாரண்யத்தை கொண்டு போய் உங்களை விடும்படியான ஒரு பெரிய சுமை என் தலையில வந்து விழப்போறது போல் இருக்கு. அப்படி விழுந்து விடுத்துனாக்க இங்க ஒரே ஒரு அனுகிரகத்தை பண்ணோம், இன்னொரு அவதாரம் நீங்க வந்து பண்ணேன்னா நான் மறுபடியும் ஒரு ஜென்மா எடுக்கணும். உங்களை தரிசனம் பண்ணவர்களுக்கு தரிசனம் பண்ண பாக்கியத்தாலேயே ஜென்மா இல்லாத ஒரு அபுனர்பவங்கிற மோட்சம் கிடைச்சிடும். இருந்தாலும் நான் ஜென்மா வேணும்னு உங்கள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இன்னொரு ஜென்மா எடுத்து நான் உங்களை நாட்டிலேருந்து காட்டில் கொண்டு போய் விட்ட தோஷத்துக்கு பரிகாரமாக காட்டிலேருந்து பிருந்தாவனத்திலிருந்து மதுரா நகரத்துக்கு உங்களை தேரோட்டி அழைச்சிடுவதற்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சார் போல் இருக்கு. அந்த பிரார்த்தனையை சுவாமியும் சரின்னு அங்கீகாரம் பண்ணிவிட்டார். அதனால்தான் சுமந்திரர் இப்போ ரொம்ப க்ரூரமான காரியத்தை பண்ணிவிட்டோமே, காட்டில் போய் பகவானை விட்டுவிட்டோமே, இந்த க்ரூரமான காரியம் அடுத்த ஜென்மாவது எப்படி இருக்குமோ தெரியாது, பேருந்தியாவது குரூரத்தன்மை இருக்கக்கூடாதுன்னு அக்ரூரா வந்து பிறந்தார்னு பெரியவாள்லாம் சொல்லி கேள்வி அந்த வரத்தை கேட்டிருக்கார். வவந்தே வரதம் வந்தி வினயக்யோ வினீதவது. சுவாமிகிட்ட வந்து கௌசல்யா சுப்ரஜா ராமா பிதா த்வாம் திருஷ்டுமிச்சதி மகிஷ்யா சக கைகேயா கம்யதாம் தத்ரமாச்சிரம். உங்க தகப்பனால் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். கௌசல்யா சுப்ரஜாங்கிற யூசேஜ் நாலு இடத்துல முக்கியமான ராமாயணத்தில் வருது. முதல் இடம் தான் விஸ்வாமித்திர எழுப்பி நடம், நமக்கு ரொம்ப பிரசித்தமாக தெரிஞ்ச இடம். இது ரெண்டாவது அயோத்தியா காண்டத்தில் சுமந்திரர் வாக்கால், மூணாவது ஆரண்ய காலத்தில் விராதம்பிக ஸ்துதியில,
நாலாவது அந்த சுந்தரகாண்டத்தில் சுக்ரீவன் வாக்காக சொல்கிறார், கௌசல்யா சுப்ரஜாங்கிறது நாலு இடத்துலையும் காமனாக இருக்குது, உங்கள் அப்பா உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறார், மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய கைகையோடு சேர்ந்திருக்க, அப்பா பார்க்கணும்னு ஆசைப்படுறாருன்னா அம்மாவோடு சேர்ந்திருக்காருன்னு சொன்னால் தானே பொருத்தம், ஜனநியாசக கைக்கியான்னு சொன்னாக்க விருத்தத்துக்கும் பங்கம் வராது, விஷயத்தையும் கன்மை பண்ணிவிடலாம், ஆனால் ஜனன்யான்னு சொல்லாமல் மாத்ரான்னு சொல்லாமல் மகிஷ்யாசக கைகேயா பட்ட மகிஷியாக இருக்கக்கூடிய கைகையோடு சேர்ந்திருக்க என்ன அர்த்தம், அவ தாயாருங்கிற பாவத்தில் இல்லை, பட்ட மகிஷிங்கிற தோரணையில் பேசுகிறதா தெரியறது, இன்டைரக்டாக ஒரு விஷயத்தை கன்வே பண்ணும், ராஜாவுக்கு மந்திரிகள் கன்வே பண்ணுற போது அந்த மந்திரிக்கும் ராஜாவுக்கு மாத்திரம்தான் புரியணும், வேற ஒருத்தருக்கு புரியப்படாது, கோடடாக இருக்கணும் அந்த லாங்குவேஜ், அந்த மாதிரி சொல்கிறார் சுமந்திரர், கம்யதாம் தத்ரமாச்சிரம் அங்கே நீங்கள் போகணும், அப்பா உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கார் அப்பாவும் அம்மாவும், நீங்கள் போகணும் அங்கே ரொம்ப தாமதம் பண்ண வேண்டாம், கம்யதாம் தத்ரமாச்சிரம் அங்கே தாமதம் வேண்டான்னு ஒரு அர்த்தம், கம்யதாம் தத்ரமாச்சிரம் அப்படின்னு சொன்னால் கிளம்பி போகிறதுக்கே தாமதம் வேண்டாம், சரின்னு சுவாமி உடனே சீத்த இடத்துல சொல்லி தேவி தேவஸ்ச தேவி ச சமாகம்ய மதந்தரே மந்திரயே தே த்ருவம் கிஞ்சித் அபிஷேசன தத்பரம். இந்த சம்ஸ்கிருதத்தை தனியாக வியாக்கரணம் ரொம்ப சிரமப்பட்டு படிக்க வேண்டாம், வால்மீகியை சேவிச்சுட்டே இருந்தால் சம்ஸ்கிருத ஞானத்தை அவருடைய அனுகிரகம் நமக்கு கொடுக்கும், தேவிங்கிற சப்தமானது பிரதமாவாகும், அதே மாதிரி சம்போதனம் பிரதமாவாகவும் சேர்ந்து ஒரே ஸ்லோகத்தில் யூஸ் தேவி அப்படின்னு ரசமாக அந்த வீயை சுருக்கி சொல்கிற போது சம்போதன பிரதமா சீதையை பார்த்து சொல்கிற தேவி தேவஸ்ச தேவி சே நீட்டி சொல்கிற போது பிரதமா தேவி தேவஸ்ச தேவி சே சமாகம்ய மதந்தரே மந்திரயே தே த்ருவம் கிஞ்சித் அபிஷேசன தத்பருகு. அப்பாவும் அம்மாவும் கூப்பிட்டு நினச்சிருக்காங்க சொல்லணும் போனோம், தேவன் தேவி ரெண்டு பேரும் என்னுடைய ஆகமத்துக்காக காத்துட்டுருக்காட்டு அங்கே போகணும், தேவி தேவன் சொன்னால் சார் மேடம்னு சொல்கிற மாதிரி ரொம்ப ஃபார்மல் மோட் ஆஃப் அட்ரஸ் இப்படி சொல்லிவிட்டு சீதீரத்தில் சொல்லிவிட்டு கடம்பராஜ் சுவாமி வாசல் முட்டும் அரண்மனையில் வாசல் முட்டும் வந்து வழி அனுப்பினாலாம், ஆஹத்வாரம் அனுபவராஜ மங்களாரி அபிதத்யுஷிகி. சதிபதிகளுக்குள்ள எத்தனையோ விஷயங்கள் இருக்கலாம், வேற ஒருத்தருக்கு தெரியப்படாது அவள் என்ன பேசிக்கிறார், அதனால் வாசல் முட்டும் வந்தால் கொல்லையிலேருந்து சத்தம் போட்டு சொல்லப்படாது, வாசல் முட்டும் வந்து வழி அனுப்புகிறாள், ஆத்வார மனுபவ்ராஜ மங்களானி அபிதத்யுஷி. உங்களுடைய யாத்திரையில் பிராச்சீம் திசம் வஜ்ரதரஹா தக்ஷிணாம் பாது தேஜமஹா, கிழக்கு திக்கிற இந்திரன் உங்களை ரட்சிக்கட்டும், தெற்கு நிற்கிற யமன் ரட்சிக்கட்டும், வருணப்பச்சிமாசாம் பிரதீச்சீம் தனதஸ்து உத்தரம் திசங்கு, மேற்குல வருணன் உங்களை ரட்சிக்கட்டும், வடக்குல குபேரன் ரட்சிக்கட்டும், இவா ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திக்குக்கு நிற்பாளர்கள், பிராச்சீ திக் பாகே இந்திரோ தேவதா அப்படின்னு வேதம் சொல்லியது, கிழக்கு திக்குக்கு அதீஸ்வரனாக இருக்கக்கூடியவன் இந்திரன், தெற்குக்கு யமன் எல்லாருக்கும் தெரியும், மேற்குக்கு வருணன், அதனால்தான் சாயங்காலம் உபஸ்தானம் பண்ணுற போது கார்த்தாலியும் ஆத்தியாதிகத்தையும் உபஸ்தான மந்திரம் சூரிய சம்பந்தமான மந்திரமாக இருக்குது, சாயங்காலம் மாத்திரம் ஏன் மேற்கில் பண்ணுறதுனால சூரியனும் மலை இறங்கியாச்சு, இவள் ஜபம் முடிகிறதுக்குள்ள நட்சத்திரம் தெரிகிற மட்டும் ஜபம் பண்ணணும்னு இருக்குது சாயங்காலத்தில், அப்போ சூரியனுக்கு உபஸ்தானம் பண்ணால் அது பொருத்தமாக இருக்காதுன்னு வருணன் இந்த மேற்கு திக்குக்கு அதீஸ்வரனாக இருக்கக்கூடிய திக்பாலனாக இருக்கக்கூடிய வருணன் உத்தேசம் பண்ணி, இமம்மே வருணஸ்து தீகவ மத்யாச்சமிருடயா துவாம வசுராச்சகே தத்வாயாமி பிரம்மண அவந்தமானஸ்ததாசாஸ்தேயஜமானோ ஹவிர்பிகி அகேடமானோ வருணேக போத்யுருஷகம் சமான ஆயுஷ் பிரமோஷீகி யச்சித்திதே விஷோ யதா பிரதேவ வருண விரதம். இந்த மாதிரி மந்திரங்கள் சந்தியானம் பண்ணுறவா எல்லாருக்கும் இந்த மந்திரம் தெரிஞ்சிருக்கணும், ஆனால் இவ்வளவு நிதானமாக யாரும் சொல்லியிருக்க மாட்டா, நிதானமாக ஸ்வரத்தோடு சொன்னால் அந்த வேத மந்திரம் எப்படி இருக்குதுன்னு கார்ந்த வழட்டுமேங்கிறதுக்காக தான் சொன்னேன், இந்த வருணன் மேற்குக்கு திக்பாலனாக இருக்கக்கூடியவர், வடக்குக்கு குபேரன்,
அந்தந்த திக்குக்கு திக்பாலர்களாக இருக்கிறவாள்லாம் உங்களை அந்தந்த திக்கில் ரட்சிக்கட்டும் இப்படி சொல்லி மங்களாசாசனம் பண்ணி அனுப்புகிற அங்கே வாசந்த ஏற்கனவே பகவான் அழிச்சுன்னு போகிறதுக்காக சுமந்திரர் வந்திருக்கார். சுவாமிக்கு இதுக்கு பட்டாபிஷேகம் நிறைய ராஜாக்களுக்கெல்லாம் சொல்லின்னு கேட்டாலோன்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜாக்களுக்கெல்லாம் கப்பம் கட்டக்கூடிய சித்தரசர்கள் தான் நிறைய பேர் ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்காள். அவாவா சேர்ந்தான் காத்துருக்கான். ஐயனும் சுவாமி என்ன பண்ண ஆயிரமுடியானி புருசுத்தத்தை சொன்ன விஷயத்தை இந்த பாட்டில் கம்பர் சொல்கிறார். ஆயிரம் தலையுடையவன் பகவானும் சகஸ்ர சீரிஷ புருஷா, அதான் ஆயிரம் மௌடியானி அப்படின்னு ஒரே வார்த்தை புருசுத்தக்குரிய சாரத்தை அங்கே சொல்லிவிட்டேன். கைதொழுது அரசர் வெள்ளம் கடலன தொழுந்து தொழுது சுற்ற தெய்வகீதங்கள் பாட தேவரும் மகிழ்ந்து வாழ்த்த தையலார் இறைந்து நோக்க தாரணி தேரில் சென்றகான். ஐயனும் அரசர் வெள்ளம் ஆயிரம் உடையானி தொழுது கைதொழுது அரசர் வெள்ளம் கடலன தொடர்ந்து சுற்றக. தேவர்கள்லாம் கீதம் பாடினாலாம், தேவர்கள்லாம் மகிழ்ந்து வாழ்த்துறாள், பெண்கள்லாம் பார்க்கிறாள். அப்படியே சுவாமி தேரில் ஏறி வர, தேரில் ஏறி வரக்கூடிய சமயத்தில் ரெண்டு பக்கத்துலேயும் பகவான் வரப்போகிறாருன்னு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் காரணம் மாறி போயிடுச்சுன்னு யாருக்குன்னு தெரியாது. ஆனால் பட்டாபிஷேகத்துக்காக சுவாமி வரப்போகிறாருங்கிற எதிர்பார்ப்பில் கார்த்தாரியே சீக்கிரமாக ஸ்நானம் பண்ணி அவாவா நல்ல வஸ்திரங்கள்லாம் உடுத்திண்டு அலங்காரம் பண்ணிட்டு அயோத்தியாவாசிகள் ஆயிரக்கணக்காக ராஜவீதியுடைய ரெண்டு பக்கத்துலேயும் அப்படியே சூழ்ந்து நின்றுருக்காள். அவளுக்குள்ள பேசிக்கிறாளாம், நம்ம சாப்பிட்டா இருந்த சாப்பிட்டா என்ன, சாப்பிடாம போனா என்ன, நமக்கு போகங்கள் கிடைச்சா என்ன, கிடைக்காம போனா என்ன. இந்த ராவனை பார்த்து விட்டா போதும், இதுதான் நமக்கு ஜென்மாவுக்கு பரம சாபல்யத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அங்க வால்மீகி தன்னை மறந்து ஒரு ஸ்லோகம் சொன்னார், ஸ்வாத்மாபி ஏனம் விகர்கத்தேகே. கண்ணெடுத்தவன் ராமனை பார்க்கணும். கண்ணில்லே நான் என்ன பண்ணுவேன், கவலைப்படாதே. யாராவது ஒருத்தரை கையை பிடிச்சி அழைச்சின்னு போய் ராமன் வரக்கூடிய ராஜவீதி பக்கத்தில் நிற்க சொல்லு, நிறுத்தி வைக்க சொல்லு. ராமனுடைய கட்டாட்சம் உன் மேலே பட்டா போ. ஒன்றும் நீ ராமன் பார்க்கணும், இந்த ராமனால் பார்க்கப்படணும். அதனால்தான் உற்சவ காலங்களில் கோவிலில் உற்சவமூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த உற்சவமூர்த்திக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு வாகனத்தில் அலங்காரம் பண்ணி முக்கியமாக நாலு மாட வீதிகளிலேயாவது அப்படி அழைச்சின்னு வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம் எதனால் இருக்குனாக்க, ரொம்ப வயசானவாள், வியாதிகிரஸ்தாளாக இருக்கிறவாள், இல்லை கண் பார்வை இல்லாதவர்கள், அவள் கோவிலில் வந்தாலும் பகவானை தரிசனம் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் பவனி வரான் சுவாமி உற்சவ காலங்களில். ஏன்னா இவா தான் பகவானை பார்க்க முடியல, பகவானுடைய கட்டாட்சி இவா மேலே விழுந்த அவளுக்கு அதனால் ஒரு பெரிய க்ஷேமம் ஏற்படுமே, அதுக்காக தான் சுவாமி பவனி வர. அந்த சமயத்துலேயும் நீ மாட்டில் எங்கேயாவது கவலை தாப்பா போட்டுன்னு உள்ளே இருந்துட்டேன்னா யார் என்ன செய்ய முடியும், என்னமா அனுகிரகம் கிடைக்கும், பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஜென்மாவில் ஒன்றும் ராமனை நீ பார்க்கணும், இல்லை இந்த ராமனுடைய கட்டாட்சம் உன் மேலே படணும். ரெண்டும் இல்லாமல் போயிட்டா ஊரும் உலகமும் உன்னை குறையா சொல்கிறது இருக்கட்டும், உன்னுடைய அந்தராத்மாவே உன்னை குறையா சொல்லுமே. நாள் வால்மீகி இந்த மாதிரி ஒரு சரீரத்தை தேர்ந்தெடுத்து உள்ளே புகுந்துட்டேனே, எதுக்காக புகுந்துட்டேன், திரேதாயுகத்தில் அயோத்தியில் இருக்கக்கூடிய அயோத்தியா வாசிகளில் ஒருவராக நீ இருக்க, இந்த சரீரம் இருக்கு, ராமனுடைய கட்டாட்சம் படும், இல்லை ராமனை நீ பார்க்கக்கூடிய தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் தானே உள்ளே பிரவேசம் பண்ணேன். ஆனால் அயோத்தியில இருந்து திரேதாயுகத்திலிருந்து ராமனுடைய காலத்திலிருந்து ராமனையும் பார்க்காமல் ராமனால் பார்க்கவும் படாமல் தீர்த்தகர பாபியாட்டியா அப்படி பேட்டியே அப்படின்னு அந்தராத்மாவே வந்து நிந்தனம் பண்ணுமே. நாள் எஸ்ட ராமம் நபஷ்யத்து எஞ்ச ராமோ நபஷ்யதி நிந்தித சபவேல்லோகே ஸ்வாத்மாபி ஏஹேனம் விகர்கதே. நூனம் நந்ததி தே மாதா கௌசல்யா மாத்ரி நந்தனா. உங்க அம்மா கௌசல்யா தேவி எவ்வளவு சந்தோஷப்படுவாள் ராமன் இந்த கோலத்தில் பார்த்தா அப்படி பேசுகிறாளாம். மகாபிரிவா என்ன பண்ணா, ஒருத்தர் ஜாஸ்தி பிராபல்யம் அடையலை, ராமாயணம் ஒரு லிமிட்டட் சர்க்கிள்னு சொல்லியிருந்தார்.
அவர் தெளிவாக தரிசனத்துக்காக போன பொழுது இப்போ இல்லை, அவர் பகவான்ட்டு போய் சேர்ந்துட்டார். ஒரு தலைமுறை முன்னாடி சேர்ந்தவர் தெளிவாக தரிசனத்துக்காக போயிருக்கும்போது தெளிவா ராமாயணம் சொல்லிட்டு இருக்கியான்னு கேட்டாராம். இவர் பேசாமல் இருந்தார், யாரும் ஜாஸ்தி கூப்பிடல இவர் ராமாயணம் சொல்கிறதுக்காக. கவலைப்படாத, நீ உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாள் முன்னாடி அவள் அம்மா உயிரோடு இருக்கும்போது தெளிவாக சொல்லிட்டார், நீ அம்மாவுக்கு போய் ராமாயணம் சொல்லு, அம்மா சந்தோஷப்படுவாள். இந்த ஸ்லோகத்தை கோட் பண்ணா தெளிவா ராமாயணத்திலே, நூனம் நந்த திதே மாதா கௌசல்யானந்தவர்தனா, கௌசல்யா மாதிரி நந்தனா, கௌசல்யா ரொம்ப சந்தோஷப்படுவள் உன்னுடைய கோலத்தை பார்த்து. இப்படியெல்லாம் ஜனங்கள் பேசிட்டுருக்க தன்னை மறந்து இந்த கோலம் பகவான் பவனி வரக்கூடிய கோலம் இருக்க ரொம்ப வசந்த கோலம். அதனால்தான் வரதராஜனை பார்த்து சுவாமி தேசிகன் சொல்லக்கூடிய சமயத்தில் இந்த வரதராஜன் கொடை அழகுன்னு சொல்லுவார். ரெண்டு பக்கத்துலேயும் உபயநாச்சியார்களோடு சேர்ந்து ஒரு 100 திருநக்ஷத்திரங்கள், ஒரு பக்கத்தில் வேதம், இன்னொரு பக்கத்தில் ஒரு 100 திருநக்ஷத்திரங்கள், திரவிடோபனிஷத்துன்னு சொல்லக்கூடிய ஆழ்வார்களுடைய 4000 பாசுரங்களையும் அப்படி சேவிச்சுன்னு வரும்போது, ஒரு பக்கத்தில் அப்படி வேதத்தை கேட்கணுங்கிறதுக்காக இந்த பக்கம் திரும்புகிறார் வரதராஜன். நான் ஒரு வருஷம் போய் சேவிச்சிருக்கேன் காஞ்சிபுரத்தில், ரொம்ப அழகான அற்புதமான ஒரு காட்சி அது. 100 வேத வித்துகள், 100 திருநக்ஷத்திரம் தான் சொல்லுவாள் வைஷ்ணவ பரிபாஷையில். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வேதத்தை பாராயணம் பண்ணுறபோது ரொம்ப நிதானமாக, முதல் திருவியை விட நிதானமாக இருக்கும். முள்ள சாங்கிரகேஷ்டியாகஜதே இமாம் ஜனதாகும் சங்கிருண்ணா நீதி த்வாதசாரத்னீதசனாபவதி சம்வத்சரமேவருந்தே மௌஞ்சீபவதி ஊர்வை முஞ்சாஹ ஊர்ஜமேவருந்தே சித்ராநக்ஷத்ரம் பவதி சித்ரம் வா ஏதத் கர்மா யதஸ்வமேதஸ்மிருத்யை. இப்படி வேதத்தை சொல்லும்போது அதை கேட்கறதுக்காக இந்த பக்கம் திரும்பி காது கொடுக்குறாராம் வரதராஜன். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 திருநட்சத்திரங்கள், உயர் வர உயர் நலம் உடையவன் யவனவன் மயர் வரு மத திருவாய்மொழின்னு சாமவேதத்துடைய சாரத்தை முழுக்க நம்மாழ்வார் நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். அப்பேற்பட்ட பிரபுவை உயர் வர உயர் நலம் உடையவன் யவனவன் மயர் வர மதி நலம் அருடினன் யவனவன் அயர் வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயர் அரே சுடரடி தொழுதழன் மனநே. இப்படி பாசுரங்களை சேவிச்சுன்னு வரக்கூடிய சமயத்தில் அதை கேட்கறதுக்காக இந்த பக்கம் அப்படி திரும்புகிறாரா வரதராஜ். அந்த ஸ்ரீபாத தாங்கிகள்னு பேர். அப்போ தூக்கிட்டு வரும்போதே ஆடி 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 பகவான் ஆடி ஒரு பக்கத்தில் வேதம், ஒரு பக்கத்தில் அந்த 4000 திவ்ய பிரபந்தம், உபய வேதத்தையும் இப்படி சிரவணம் பண்ணிட்டு வரக்கூடிய அழக பின்னாடி இருந்தபடியே பகவானுக்கு முன்னாடி, ஆனால் நடக்கிற போது பின்னாடி நடந்து சுவாமி தேசிகன் சேவிக்கிறார். ஏன்னா இதை பகவானுக்கு புஷ்டபாகத்தை காட்டப்படாது. அந்த சமயத்தில் ஒரு ஸ்லோகம் சொன்னார், சத்யம் ஷபே வாரணசைலநாதா வைகுண்டவாசே பி நமே பிலாஷக. சத்தியமாக சொல்கிறேன் வரதராஜா, இந்த சமயத்தில் நீ பிரத்யட்சமாக ஆவிர்வவிச்சு வெங்கடநாதன்னு பேர் அவருக்கு சுவாமி தேசிகனுக்கு. வெங்கடநாதா நீ திருநாட்டுக்கு ஏழறையான்னு கேட்டால், திருநாட்டுக்கு ஏழறையாங்கிறது வைஷ்ணவ பரிபாஷை, வைகுண்டத்துக்கு வரையாங்கிறது டிரான்ஸ்லேஷன். அதுக்கு திருநாட்டுக்கு ஏழறையான்னு கேட்டால் வாண்டாம், உன்னை இப்படி சேவிச்சுட்டே இருந்தா போகணும், இந்த வரதராஜனை சேவிச்சுட்டே இருக்கணும், இதை தவிர வேறு பாக்கியம் வேண்டாம். சத்யம் ஷபே வாரணசைலநாதா வைகுண்டவாசே பி நமே பிலாஷக. இப்படியெல்லாம் பகவான் பவனி வரக்கூடிய கோலத்தில் மகான்கள் எல்லாம் தன்னை மறந்து அனுபவிச்சிருக்காள். கம்பரும் தன்னை மறந்து ஒரு பாட்டு சொன்னார், நீலமாமுகினந்தன் நிறைவுடன் அறிவு நிற்க சீலமார்க்கு உண்டு கட்டேகேகேகே தேவரின் அடங்குவானோ காலமாய் கணிக்கும் நுட்ப காலமும் கடந்து நின்ற மூலமாய் முடிவிலாத மூர்த்தி இம்முன்பென்றகான். நீலமேக சாமணராக தேர்ந்த சுமந்தர சாரத்தியம் பண்ண பகவான் பரானி, இவன் யாரு தெரியுமா? இவனுடைய அறிவு வேற ஒருத்தருக்கு வர முடியுமா? இவனுடைய ஞானம் வேற ஒருத்தருக்கு வர முடியுமா? அதெல்லாம் இருக்கட்டும், நான் அறிவை பத்தி ஞானத்தை பத்தி பேசுறேன். இவனுடைய சீலம், இவனுடைய பண்பு இருக்கே, இது வேற யார்கிட்ட பார்க்க முடியும்?
கெட்டேங்கிறது என்னால் சொல்ல முடிகிறேன்னு கைவிரிக்கக்கூடிய பதம் அது. நீலமுகிலாந்தன் நிறைவுடன் அறிவு நிற்க சீலமார்க்கு உண்டு கெட்டேகே தேவரின் நடங்குவானோ காலமாய் கணிக்கும் நுண்மை கணை. காலத்துக்கும் அப்பாற்பட்டவனா ஒரு பரமாத்மா இருக்கானே, கணக்கையும் கடந்து நின்ற மூலமாய் காலமாய் கணிக்கும் நுண்மை காலமாய் கணிக்கும் நுண்மை கணக்கையும் கடந்து நின்ற மூலமாய் முடிவிலாத மூர்த்தி முன்ப நின்பகார். காலத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு பரமாத்ம வஸ்து இருக்கே, மூல வஸ்துவா இருக்கே, அந்த மூர்த்தி தான் இப்ப கண்ணுக்கு நேரம் ராமநாதத்திற்குன்னு எல்லாரும் பேசுறாளாம். விஷயம் தெரிஞ்ச ரிஷிகள் மகான்கள் தான் பேசுறாளாம். மூலமாய் இது என்பார்னு சொல்றது ரொம்ப அழகு. அதாவது பிரம்மவாதினோ வதந்தி அப்படின்னு வேதம் சொல்லும். நான் சொல்றேன்னு சொன்னா போறோம், வேதத்துக்கு மேல பிரமாணமே கிடையாது நமக்கு. ஆனா வேதமே நான் சொல்றேன்னு சொல்லாது, பிரம்மத்தை தெரிந்த பெரியோர்கள் எல்லாம் சொல்றார்கள். காளிதாசனும் வதந்தி அபர்ணேதி சதாம் புறவிதக. ரொம்ப பிராச்சீனத்திலேருந்து பெரியவாழ்லாம் சொல்லிருக்கா, அபர்ணான்னு அம்பாளுக்கு பேர் வந்தது காரணம். அது வேற ஒரு ஸ்லோகம், இப்ப நமக்கு விஷயம் இல்லை. குமார சம்பவத்துல ஒரு ஸ்லோகம் சொல்ற அந்த மாதிரி மூலமாய் முடிவில்லாத மூர்த்தியும் முன்ப நின்பார். பெரியோர்கள்லாம் சொல்ற நான் சொல்றேன்னு சொல்லாமல் காலமாய் கணிக்கும் நுண்மை கணக்கையும் கடந்து நின்ற மூலமாய் முடிவில்லாத மூர்த்தி இம்முன்பென்பார். இந்த மூல வஸ்துவா இருக்கக்கூடிய சர்வேஸ்வரன் தான் ராமனா வந்திருக்கான். இப்படியெல்லாம் பேசிக்கிறாளாம் சுவாமி. அப்படியே மங்களமூர்த்தியாக சுமந்திர சாரத்தியம் பண்ண வந்துட்டு இருக்க இந்த கோலத்துல ராமனை தியானம் பண்ணிட்டு இன்னைக்கு நாம் விடைபெற வேண்டும். இந்த ராமன் அப்படியே நீலமேக சாமணனாக அனுக்கிரக மூர்த்தியாக கோவண வதனத்தோட மங்கள சரணத்தோட மந்தகாச வதனத்தோட மகரகுண்டலத்தோடு கூட சுமந்திர சாரத்தியம் பண்ண அன்னைக்கு அயோத்தியாவாசிகளுக்கெல்லாம் தரிசனம் கொடுத்தேராமா. என் ஹிருதயத்திலையும் ராத்திரி படுத்துக்கிற போது சொப்னம் வந்தா இந்த கோலத்தை நீ தரிசனம் கொடுக்கணும். காலத்தால் எழுந்திருக்கிறோம் ராமன் இந்த கோலத்தை தெரியணும். இது காலக்கிரமத்தில் என்ன ஆகணும், எதை பார்த்தாலும் ராமஸ்வரூபமாக சர்வம் ராமமயம்னு சொன்னாலே அந்த மாதிரி எல்லாமே ராமமயமா தெரியும்படியோ அனுகிரகம் பண்ணும் என்ற பிரார்த்தனையோடு இன்னைக்கு பூர்த்தி பண்ணிப்போம். நாளைக்கு கைகையை சொல்லக்கூடிய வார்த்தையை சிரஸ்தால மேற்கொண்டு, பிதிர்வாக்கியத்தை சிரஸ்தால மேற்கொண்டு கௌசல்யாதேவிடத்தில் போய் பகவான் மங்களாசாசனம் பெறக்கூடிய கௌசல்யா மங்களாசாசன பரியந்தம் நாளைக்கு அதுக்கு மேலேயும் காலத்தை பொறுத்து பகவான் எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணி பகவானுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகும்படியா சுவாமி அனுகிரகம் பண்ணும்னு பிரார்த்திச்சு இப்போ பூர்த்தி பண்ணிக்கிறது. ஜய ஜய ஜப்ய ஜய ஜய சப்த பரஸ்துதி தத்பர விஸ்வனுதே பண பண பிஞ்சிமி பிங்கிருதனு புரசிஞ்சித மோஹித பூதபதே நடித நடார்த்த நடி நடநாயக நாடித நாட்ய சுகானரதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் தினிரம்யகபர் தினிசைனசுதே பிருத்யகணபத்யுதிதனுத்யுசிதமோதம் ஸ்பஷ்டமிதமஷ்டகமதுஷ்டகரணார்கம் ஆததமாததம் ஆதிதயசூன்யம் வாத்தபுரநாத்தமிமமாத்தனுகுதப்ஜே நாராயணேத்யாதிஜபத்பிருச்சைஹி பக்தைஸ் சதா பூர்ணமஹாதயாய ஸ்வதீர்த்தகங்கோபம வாரிமக்னநிவர்த்திதசேஷகுஜே நமஸ்தே நாராயண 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 என நாராயண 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 மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமிகதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பரகச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்யாய சம்யமீந்திராய மங்களம்.
काञ्चनाद्रिनिभाङ्गायवाञ्छितार्थप्रदायिने अञ्जनाभाग्य रूपाय आञ्जनेयाय मङ्गलम். இன்னைக்கு ராமனை தியானம் பண்ணிட்டு பூர்த்தி பண்ண முடியாது அந்த கம்பனுடைய பாட்டு, அந்த கோலத்தை பார்த்து பூர்த்தி பண்ணியிருக்கோம். இப்போ புனர்வசு வந்துடுத்து ராமனோட நட்சத்திரத்தில் இப்படி ராமனை தியானம் பண்ணி பூர்த்தி பண்ண முடியாது. பகவான் அனுக்கிரகம் பண்ணிருக்க. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு சுவாமினஹ ஜெய ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய ஸ்வஸ்தி பிரஜாபியஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீம் மகீஷாஹ கோபிராமணேபியஃ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாய இதி சமர்ப்பயாமி. ஸ்ரீராமச்சந்திர ஸ்ருத பாரிஜாதா சமஸ்த கல்யாண குணாபிராமஹ சீதா முகாம்போருக சஞ்சரீகா நிரந்தரம் மங்களமாதனோத்து நிரந்தரம் மங்களமாதனோத்து நிரந்தரம் மங்களமாதனோத்து. த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பயே தேன த்வதங்கிரிகமதே ரதிம்யே யச்ச சாஸ்வதீம் யதக்ஷரபதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத்பவேத் தத்ஸர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராஶ்ச பதபாதாக்ஷராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யஜ்யேஷாட்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நம. குருவாயூரப்ப சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவர்க்கே பாதுகே சரணம்.